ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். என்னது 18 நாள்ல பகவத்கீதா கத்துக்கலாம் அந்த வகுப்பு தான் நீங்க எல்லாம் வந்திருக்கீள். அண்ட் இதெல்லாம் இஸ்கான் மங்களூர்ல இருந்து நடத்துறோம். அண்ட் இன்னைக்கு ஆல்ரெடி 16 சாப்டர் வந்தாச்சுன்னா 2 more days, 2 நாள்ல இந்த 18 days கோர்ஸ் ஆயிடும். இப்பதான் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். எல்லாரும் நல்லா குவிஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு முடியலையோ இன்னும் 3 நாள் இருக்கு, டோன்ட் வரி. அதெல்லாம் ஒரு வாரமே எடுத்துக்கலாம், 2 நாள்ல முடிக்கணும் எல்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் அந்த பிரபுஜிட்டு சொல்லி ஆனா இவ்வளவு நாள எனக்கு தெரியல. அது நீங்க இப்ப கேட்டது, இவ்வளவு டைம் எடுத்து கேட்டதுனால தெரிஞ்சது இல்லையா? சோ வி வில் டெஃபினெட்லி ஹெல்ப் யூ. அண்ட் ஐடி தான் சேஞ்ச் பண்ணுமா, வேற எல்லாம் ஒன்னும் மிஸ்டேக் இருக்கு. புது ஐடி கிரியேட் பண்ணி இமெயில் ஐடி, அதனாலதான் கொஞ்சம் தகராறு. அப்போ அதெல்லாம் இதுதான் டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதை கிளியர் பண்ணிடலாம். அப்ப எல்லாருமே நீங்க எங்களோட விஷயம் என்னன்னா எல்லாரும் நல்லா படிக்கணும். அதான் என்னண்டி பிரபுஜி நம்ம இஸ்கான் உங்களோட என்ன எடுத்து நடத்துறாரு, அவருக்கும் அதே தான். எல்லாரும் படிக்கணும், எல்லாரும். ஏன்னா அவரே நல்லா படிச்சவர் இல்லையா? எல்லாரும் படிக்கட்டுமே, எல்லாரும் படிக்கட்டுமே, அதுதான் அவருக்கு ஆசை. அப்ப நம்மளும் அவரோட எல்லாராலையும் படிக்க முடியுமா இஸ் டிஃப்ரெண்ட். ஏன்னா அவரோட ஆசைக்கு தகுந்தாப்புல நமக்கு இன்ட்ரெஸ்ட் படிச்சா நல்லது. அவ L2 படிக்கலாம் இல்லையா? அவ்வளவு எனக்கு தெரியலையே அப்படின்னா L1 திரும்பி கண்டினியூ பண்ணுவோம், நோ ப்ராப்ளம். ஆனா L2 பண்ணிட்டு அதுக்கப்புறம் L3 எல்லாரும் கூட சேர்ந்து முன்னுக்கு போலாமே இல்லையா? அண்ட் படிக்க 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 அப்ப இந்த பேசிக் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரியலையே பேசிக் கட்டுட்டே இருந்தோம்னா அப்புறம் அதுலயே இருக்கும். அதனால நம்ம முன்னுக்கு போயிட்டே இருக்கணும். திரும்பி பேசிக் பண்ணும்போது அதுவும் புரியும், நம்ம லெவல் 2 புரியும். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இதெல்லாம் இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். ராதா கோவிந்தா ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா நான் வேண்டிக்கலாம், பகவான் வேண்டிக்கணும், எல்லாம் அவர் பண்ணி கொடுப்பார். நம்ம பக்தர்களா இருந்தா போறோம், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நமக்கு என்ன கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப நல்ல நாலேஜ் கொடுத்து நம்மள எப்படி நம்ம மனசுல ஒரு ஆசை இருக்குன்னு அதை நிறைவேற்றி கொடுப்பார். பௌதிகமா இல்லை, ஆன்மீகத்துல ஆசை இருக்குன்னா அதெல்லாம் பண்ணி கொடுப்பார். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமத்துல நான் சொல்றேன், நீங்க மியூட்ல தான் இருக்கீங்க, நீங்களும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி, பிரணத்தி நானே எடுத்தோட, எனக்கு கொஞ்சம் லேட்டா எடுத்து இப்ப நான் விடுவிட நானே பண்ணிட்டு போறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. யாருக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ நீங்க கூட கூட சொல்லும்போது நல்லா வந்துக்கும். ஏன்னா L2லயே நீங்க இதெல்லாம் தான் படிக்க போறீங்க. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுரோன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. जय
पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा. பகவத்கீதை 12 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அண்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எஸ், இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். எஸ், அதோட என்ன டைட்டில்? தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. இன்னைக்கு வந்து நேற்றுக்கெல்லாம் இந்த முறைகள்லாம் பார்த்தோம். நேச்சர்ல வந்து 3 முறைகள் இருந்தது, சத்துவகுணம், ரஜோகுணம். நாளைக்கு வரும். அப்ப இன்னைக்கு என்ன டாபிக்னாக்கா அசுர குணம் அண்ட் தெய்வ குணம். அது வந்து யாரு நம்ம கிட்டே இருக்கும். அசுரர்களும் நாம தான். இப்ப இந்த காலத்துல கலியுகத்துல நாமளே தான் அசுரர்கள், நாமளே தான். இது தெய்வீக குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட தான் இருக்கும். இப்ப இந்த அசுர குவாலிட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த நல்ல குவாலிட்டிஸ் எப்படி வளர்த்துக்கணும் அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். தெய்வீக மற்றும் அசுர குவாலிட்டிஸ். அவருடைய தெய்வீக அருள் அவை சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரிய கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அசுரன்னா இது பார்த்தாலே தெரியும் நமக்கு. இது என்னது? வசுதேவர் தேவகி அவங்களுக்கு கல்யாணமாயி அப்பதான் போயிட்டு இருக்காங்க. கம்சன் எல்லாம் வழி அனுப்புறதுக்கு வேண்டி போயிட்டு இருக்கான். அசரீரி கேட்டது இவனோட 8வது குழந்தைய அவன் அழிக்க போறான். தெரிஞ்சோடனே வாழ எடுத்து அடிக்க போயிட்டான். இதுதான் அசுர குவாலிட்டின்னு. என்னது? மூக்குக்கு மேல கோவம் இருக்கும், ஒன்னும் திங்க் பண்ண மாட்டா, விடுவிடுன்னு அந்த வேலையில இறங்கிடுவா. அதுக்கப்புறம் தேவ ரிப்பெண்ட். ஓஹோ, இப்படி பண்ணிருக்க வேண்டாமா இருந்ததோ அப்படின்பா. இதெல்லாம் தான் அசுர குவாலிட்டி. இல்லாட்டா அந்த மாதிரி சங்கரன் கிங்கரன் எல்லாம் நாங்க சின்னதா இருக்கும் போதெல்லாம் வந்தது. அந்த மாதிரி கொம்பு இருக்கும், கோர பல்லு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இந்த காலத்துல அதெல்லாம் இல்லை. நம்மள மாதிரி இவ்வளவாதான் பாக்குறதுக்கு நல்ல இது என்னது தெய்வீக கலையா இருக்கும். ஆனா உள்ளூர் அவ்வளவு அசுர குவாலிட்டி இருக்கும். பொறாமை அதெல்லாம் நம்ம படிப்போம் உள்ள. இது எல்லாமே அசுர குவாலிட்டி. எஸ், இது நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? அது வந்து ஒரு குயிக் ரீகேப். ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி நம்ம போகலாம்? பற்றின்மை மற்றும் சரணாகதி மூலம். இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை போற்றுதல். அப்புறம் வேதாந்தம் மற்றும் வேதங்களின் சொல்றேன் எல்லாம் அவரே தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அவரே தான். அதை பத்தி தான் படிக்கணும். அவருடைய இலக்கை நோக்கி தான் நம்ம போறோம். அப்புறம் கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. அவ்வளவு சீக்கிரம் அது புரிஞ்சு வராது. இன்னைக்கு கூட மணேஸ்வரன் விஜய் யாரோ சொன்னாங்க, இன்னும் புரியல, இன்னும் நிறைய புரியணும். எஸ், புரிஞ்சு வரவே வராது. யாரும் வந்து எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு விட்டு சொல்லவே முடியாது. எவ்வளவு படிச்சுன்னு வந்தாலும் இன்னும் எனக்கு புரியலையே அதுலதான் இருக்கும். யூ திங்க் எனக்கு எல்லாம் தெரியும்னு நானும் உங்களுக்கு சொல்லி தான் கொடுத்தேன். there are many things I am unable to understand. அப்ப என்ன பண்றோம்? ஹையர் அத்தாரிட்டி நம்ம போறோம். இப்ப எங்களோட L2 கிளாஸ்லயே அப்படிதான் பண்ணிருக்கோம். இந்த வரப்போற சாட்டர்டே சண்டே எனக்கு L2 கிளாஸ் இல்லையா, அவங்களுக்கு இப்பதான் நம்ம கிளாஸ்லயே இருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ். ஐம் டெல்லிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் தம். தெரியல மாதாஜி நோ வரி, நான் வந்து அந்த கிளாஸ் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாத என்ன பண்ணுவாங்க? அவருக்கு இன்னும் ஹையர் அத்தாரிட்டிஸ் கேட்பாங்க. யாருக்கும் வந்து NNT பிரபுஜி கூட சில வந்து இப்படி இதா இருப்பார். ஓ, இதோட என்ன அர்த்தம் இருக்கும் அப்படின்னு குழம்பிதான் போறேன். இதெல்லாம் புரிஞ்சு வரும்னு அந்த கட்டத்துல வரவே முடியாது. பகவானை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப பகவான் மாத்திரம் இல்ல, வேற மினி டேர்ம்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம போக போக ஒரு புக்ல ஒரு மாதிரி எழுதியிருக்கோம். அப்ப அதெல்லாம் புரியும். ஆனா பகவானை பத்தி புரிதல் தான் ஆக்சுவல் புரிஞ்சுக்கிற நாலேஜ். சோ கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. எஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 1ல இருந்து 6 வரைக்கும் தெய்வீக மற்றும் அசுர குணங்களை பார்ப்போம். அப்புறம் 7ல இருந்து 20 வரைக்கும் அவை எதற்கு இட்டு செல்கின்றன, எங்க நம்மளை கொண்டு போகும். தெய்வீக குவாலிட்டிஸ் வளர்த்தணும்னா எங்க கொண்டு போகும், அசுர குவாலிட்டிஸ்னா நம்மளை எங்க கொண்டு போய் தள்ள முடியும். 24ல இருந்து 24 சின்ன சாப்டர்னா அசுர குணங்களை விட்டு வேதத்தை பின்பற்றுதல். சின்னதுனால நம்ம லேட்டா ஸ்டார்ட் பண்ணனால நான் வந்து பிடிவிடன் முடிக்க பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு அடுத்த ஒரு கிளாஸுக்கு 5 மணிக்கு. இன்னைக்கு வந்து நல்ல மாசம் இல்லையா, புருஷோத்தம மாசம் வந்து. அப்ப இந்த புருஷோத்தம மாசத்துல என்ன பண்ணுவோம்? நிறைய ஜப்பம் பண்ணலாம். இப்ப நீங்க ஆல்மோஸ்ட் நல்லா ஜப்பம் பண்ணா தெரிஞ்சு கொடுத்து மெதுவா பண்ணுங்க, நிதானமா பண்ணி அட்லீஸ்ட் ஒரு மாலை நீங்க வந்து தினமும் இந்த ஒரு மாசம் ஒரு மாலை என்னன்னா வந்துடுச்சுன்னா அப்ப 2 மாலை பண்ண ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணலாம். எஸ், நான் படிக்கிறேன். ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகவான் சொல்கிறார், அபயம் சத்வ சம்சுத்திய ஞான யோக வியவஸ்திதி தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச எல்லாம் வரும். அப்படின்னா என்னது? அண்ட் போட்டுக்கணும். சில வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும்.
स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् आक्रोधस्त्याग शान्तिरपैशुनम् दया भूतेषु अलोलुप्त्वम् माधवम् ह्रीर् अचापलम् तेज क्षमा धृति शौचम् अक्रोहो नातिमानिता भवन्ति सम्पदम् देवीम् अभिजातस्य भारत. உங்களுக்கு ஸ்லோகம் படிக்கிறதுக்கெல்லாம் கூட கொஞ்சம் ட்ரைனிங் வந்துடும். இது வந்து இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்ண we will make you read இல்லையா. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல தெரியாது, அப்போ கொஞ்சம் நம்ம இதா இருக்கும். திரும்பி அடுத்த லெவல் திரும்பி 3-4 டைம் நீங்க ஃபர்ஸ்ட் லெவல் பண்ணிட்டோம்னா வந்துடும், எல்லாம் விட படிக்க வரும். லெவல் 2ல இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகே, இவன் ஸ்லோகா எதுக்கு நான் படிக்கிறேன் ஆக்சுவலி அவசியமே இல்லை. ஏன்னா இவ்வளவு எல்லாம் படிச்சா என்ன புரிஞ்சது, ஒண்ணும் புரியாது, எனக்கே புரியாது. அப்போ இருந்தாலும் நம்ம எதுக்கு படிக்கிறோம்னா படிச்சு இந்த நாக்கு பழகும், கேட்டு இதெல்லாம் நல்லதுதான். அதனால கேட்டாலும் புரியுமே. இது என்ன இது பண்ணி கேட்டுட்டே இருப்போம். இது எல்லா கிளாஸ்லயும் இந்த மாதிரி 16வது சாப்டர்ல 1, 2, 3 இது வரும் அப்படின்னு உங்களுக்கே பயாட்டம். ஓகே, இதுல என்ன பகவான் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, பயமே இருக்கக்கூடாது. எப்போ பயம் வரும்? நமக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னா வரும் பயம் வரும். யார் பேர்ல நம்பிக்கை இல்லை? பகவான் பேர்ல தான். நாளைக்கு என்ன நடக்குமோ, எது நடக்குமோ, ஃபியூச்சர் பத்தினா ரொம்ப பயம். நாம ஃபியூச்சர்ல இருப்போமா மாட்டோமா அதே நமக்கு தெரியாது. ஆனா வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் எங்க இருப்பேன், எது இருப்பேன், ரொம்ப ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க. அப்போ அச்சமின்மைனா என்னது? பயம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கும், பயம் விட்டு போயிடும். ஏன்னா பகவான் தான் இருக்காரு, நம்ம தான் டிவோட்டியான்னு பகவான் சொல்றாரு. அர்ஜுனா, எல்லாத்தையும் தைரியமா போய் சொல்லு, என்னோட டிவோட்டி என்னைக்குமே அழிய மாட்டார்கள். என்னோட டிவோட்டியா இருக்கணும், நான் முன்னாடி நின்று அவங்களை வந்து காப்பாற்றுவேன். அவெல்லாம் வந்து கஷ்டத்தை நான் வந்து அவ கஷ்டப்படுறத வந்து நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அந்த மாதிரி சொல்லும் போது நம்ம அவரை நம்பினோம்னா அச்சம் போயிடும். அப்ப இன்னமும் நமக்கு அச்சம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? நமக்கு நம்பிக்கை வரலாம். சோ நம்ம வந்து முள்ள அந்த அச்சமின்மையை வளர்த்துக்கணும். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா, இப்ப நம்ம வந்திருக்கோம் இந்த உலகத்துல. சோ நம்ம யாரு? சோ ஆத்மாதான். நம்ம உடலை எடுத்துன்னு வந்திருக்கோம். அந்த இது புரிதலோட நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வாழணும். தூய்மைப்படுத்தல் நம்ம நிலை என்னது? வியரால் ஆத்மாதான். சோ அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுண்டு நடக்கணும். ஆன்மீகம்லாம் படிக்க ஆரம்பிச்சுன்னு தெரிஞ்சு ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இதேதான். இப்ப லெவல் 1 பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு என்ன என்ன சொல்றது, கோயின்சிடன்ஸ் ஆயிடுச்சு. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யணும். நம்ம அதே தான் கொண்டு வந்தோம். L2 வந்து நீங்க எல்லாம் போறீங்களா, எல்லாம் கேட்டுதான் சொன்னேன் இல்லையா. சோ இதுதான் L2ல இதை விட என்ன சொல்லி கொடுக்குறாங்க இன்னும் வரும். அதான் பகவத்கீதா. யூ வில் லேர்ன் ஐஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், எல்லாமே ஆன்மீக சம்பந்தமா இருக்கும். நன்னா இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா போயிடும். அதை படிக்கும் போது பகவத்கீதை ரொம்ப ஈஸியா போயிடுச்சு அப்படி தோணும். இன்னைக்கு இது கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அடுத்த லெவல்ல இது கொஞ்சம் ஈஸியா போயிடும். படிக்க ஈஸியா போயிடும். சோ ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அப்புறம் தானம். எஸ், தானம் எல்லாம் கொடுக்கலாம். எங்க தானம் கொடுக்கணும் அதை பத்தி நாளைக்கு சாப்டர்ல வரும். எங்கெல்லாம் கொடுக்கலாம், நாளைக்கு நாளைக்கு முடிஞ்சு நாளைக்கு யாருக்கு கொடுக்கலாம், எப்போ கொடுக்கலாம், என்னது சொல்லுவோம், பாத்திரம் பார்த்து பிச்சைடா என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. இதெல்லாம் நம்ம பகவத்கீதாலையும் நடத்த சொல்லணும். எப்ப பண்ணணும், ஏது இந்த மாதிரி பண்ணணும், எந்த குணத்துல இருந்தா எப்படி பண்ணுவாங்க எல்லாம் படிப்போம். சோ தானம் பண்ணணும். சுய கட்டுப்பாடுன்னு இப்ப எல்லாம் டைம்ல வந்து இந்த 3 o'clock அட்டென்ட் பண்றீங்க, இதே ஒரு கட்டுப்பாடு தானே. ஏன் ஒன் டைம் யூ கேன் ஃபீல் நோ இல்ல டுடே ஐ அம் ஃபீலிங் லேசி, எனக்கு மூட் இல்ல பண்றதுக்கு, வேண்டாம் அட்டென்ட் பண்ண வேண்டாம்னு வைக்கலாமே. இல்ல பண்ணணும், ஒரு திருட நிச்சயத்தோட நீங்க வந்து பண்றீங்க. அப்போ இதெல்லாம் சுய கட்டுப்பாடு தான். ஒன் ஆஃப் த சுய கட்டுப்பாடு. அதே போல காலையில சீக்கிரம் எந்திக்கிறது, மங்களாரத்தி பாக்குறது, ஜபம் பண்றது, எல்லாம் எவ்ரி திங் ஃபார் டெய்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது. 9 சாப்டர் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமே 9 சாப்டர் முடிஞ்சாச்சுன்னா 10வது சாப்டர் வரும்போது நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண ஆரம்பிச்சோம். என்றது ஒண்ணும் இல்லை, தண்ணியாவது வைக்கலாம். பூ இல்லை, பழம் இல்லை, இது இல்லை, ஃப்ளவர் இல்லை, என்னது பூ பழம், என்னது இலை, துளசி இலையும் இல்லை, தண்ணியாவது இருக்குமே வீட்டுல. அந்த தண்ணியாவது ஒரு சின்ன கிளாஸ்ல வச்சு ஒரு பகவான் ஒரு ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்லிட்டு அது தீர்த்த பிரசாதம். இப்ப கோயில்ல எல்லாம் தீர்த்த பிரசாதம் என்ன தரா? தண்ணி தான். தண்ணியில என்னவோ கற்பூரம் போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம், நமக்கு தீர்த்த பிரசாதம் பகவானுக்கு நைவேத்தியம் வந்து நமக்கு தரா. அது ஒரு கண்ண அழகா. இந்த 2 டிராப் நம்ம அவ்வளவு பவித்திரமா நினைக்கிறோம். அப்ப நம்ம வீட்லயே பண்ணலாமே, டெய்லியே நம்ம வீட்லயும் பகவான் இருக்காரு. சோ சின்னதா அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணி பழகலாம். இன்னையில இருந்தாவது எல்லாரும் பண்ணலாம். சோ இது அதெல்லாம் தான் சுய கட்டுப்பாடு. அவருக்கு அதான் எல்லாமே வரும். காலையில எழுந்துக்கிறது, ஜப்பம் பண்றது எல்லாம் டிசால்வ் ஆகும். என்னெல்லாம் பக்தியில பண்றோமோ எல்லாம் வரும். யாகம் செய்தார். இப்ப யாகம் எங்கெல்லாம் நமக்கு தெரியாது, ஸ்லோகம்லாம் தெரியாதுன்னா யாரு பண்றாங்களோ அங்க நம்ம வந்து பணமா கொடுப்போம். நம்மளோட ஏதோ 100 ரூபாயோ சம்திங் வீல்கி நம்ம வகையை ஏதோ கொடுத்தோம். அவங்க ஏதோ நெய் ஒரு 2 டிராப்பாவது வாங்கினாங்க நம்ம பணத்துல இருந்து. ஏதோ அந்த விரல் கட்டு என்னோ சம்திங் எல்லாம் போடுவாங்களே அவிஸ், அதெல்லாம் அது இப்ப நம்ம வகையா அதாவது போகுமே. அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். சோ யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், இதேதான் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்தல் தான் வேதங்களை கற்றல். ஆனா வேற வேற வேர்ட்ஸ்ல வரும்.
தவம். இப்ப நீங்க வரதே இது எல்லாமே ஒரு தவம் தான், தபஸ் மாதிரி இருந்து வரீங்க. எளிமை, ரொம்ப சிம்பிளிசிட்டி, வி ஷுட் ஆல்வேஸ் ரிமைன் சிம்பிள். ரொம்ப ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம். அப்ப என்னது, ஆடம்பரத்துலதான் போகும். நம்ம மேக்கப் பண்ணிக்கிறவங்க, ஐயோ மேக்கப் கழிஞ்சு போயிட்டா, மேக்கப் அதுலதான் அட்டென்ஷன். ஆன்மீகத்துல இது இருக்காது. அப்போ நம்ம வந்து சிம்பிள் லிவிங், சிம்பிள் ஃபுட், சிம்பிளா இருக்கும் போது என்னது, ஆன்மீகத்துல நாட்டம் ஜாஸ்தியாகும். எளிமை, அஹிம்சை. அஹிம்சைனா யாரையும் துன்புறுத்தாது இருக்கிறது. அது தெரியும் இல்லையா? அது என்னது, செய்கையாலும் சரி, வாயாலையும் சரி, தாட்ஸாலையும் சரி, மனதாலேயும் யாரையும் வந்து என்ன ஆகுன்னா, நம்ம மனசால ஒருத்தரை வந்து வையறோம், எல்லாம் பண்றோம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. he will be happy. நமக்குள்ளதான் அதை வந்து பெரிய புகைஞ்சு தள்ளின்னு இருக்கும். அப்புறம் யாருக்கு நஷ்டம், நமக்கு தான். அப்ப அதை விட யாருக்கும் துரோகம் நினைக்காம இருக்கிறது இஸ் ஆல்வேஸ் பெட்டர். சோ அந்த மாதிரி இது என்னது, அஹிம்சை. அப்புறம் வாய்மை, உண்மையை பேசுதல். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபமே வேண்டாம். அவ்வளவு கோபம் வரும்போது என்ன பண்ணும், அடுத்து மாலையை வச்சுட்டு கோச்சில் ஒரு மாலையை எடுத்துட்டு ஹரே கிருஷ்ணா ஆரம்பிச்சு அப்படியே சாந்தமா கோபம் வராமலாம் இருக்காது இல்லையா? அப்புறம் நம்ம வீட்டுல இருக்கோம், யாராவது கோபப்படுத்திட்டே இருப்பா. ஆனா இந்த மாதிரி சபா பண்ண பகவானோட தியானம் பண்ண கோபம், இதுக்கு எல்லாரும் நம்ம கோச்சுட்டோமே, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஹரே கிருஷ்ணா பண்ணிட்டு. அப்புறம் கோபத்துல இருந்து விடுபட்ட தன்மை, துறவு. ஒண்ணுமே நம்மளோட கிடையாது, நம்ம இருக்கிறதே பகவானோட உலகத்துல இருக்கும், பகவான் கிரியேட் பண்ணது இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் தாட்ல போச்சுன்னா நம்ம கிரகம் பூமி வந்து ஃபுல் உலகா, அந்த ஃபுல் யூனிவர்ஸ், அந்த இதுல பார்த்தோம்னா மில்கி வேலை பார்த்தா இவ்வளவு புள்ளி சின்னதா தான் இருக்கும். நமக்குதான் அடுத்து இவ்வளவு பெருசா தெரியுது. பகவான் ஒரு கண்ணுல பார்த்தா இவ்வளவுதான். அவருக்கு ஃபூ பண்ணா அப்படி ஓடிடும், அது அப்படியே பந்து மாதிரி போயிடும். ஆனா நம்ம ஈகோ வச்சுன்னு இவ்வளவு பெருசா நம்ம கோபம், அம்மா இப்படி சொன்னா இன்சல்ட் பண்ணிட்டான், என்னது சம்திங் யூ ஜஸ்ட் கிரியேட் ஆல் தட், அதுல எல்லாம் விடுபட்டுருவோம். அப்புறம் துறவு, அதுதான் துறவு. நமக்கு நம்மளோட எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பகவானோட தான் சார்ந்தது. அப்படின்னு சாந்தி, நிம்மதியா இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அது மெயின் இம்பார்ட்டன்ட். வயசு கூட கூட மெயினா அதான் வரும். சின்னவாளை பத்தி நிறைய குத்தம் சொல்லுவான், அவன் இப்படி பண்ற, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், நாங்களாம் இந்த வயசுல இப்படி இருந்தோமான்லாம் ஆரம்பிப்பாங்க. அது வேண்டாம். அவன் அவனோட தலையில எடுத்து போல இருக்கட்டும், நம்ம சொல்றது சொல்லணும், கேட்டுன்னு வந்தா சொல்லணும், அப்புறம் லெட்டும் கேரியான்னு சொல்லிட்டு விட்டுருவோம். சோ குற்றம் யாரை பத்தி நம்ம குத்தம் சொல்ல வேண்டாம். எல்லா உயிர்களின் மீது கருணை, கம்பேஷன். அது அர்ஜுனா அப்படித்தானே இருந்தார் இல்லையா? ஆனா அவர் வந்து பேட்டில் ஃபீல்ட்ல வந்துட்டு இல்ல அவங்களைய நான் வந்து அம்பு வில்ல எல்லாம் யூஸ் பண்ணேன்னா இறந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு, தட் இஸ் நாட் அ ப்ராப்பர் வே ஆஃப் ஃபீல். இப்ப ஆர்மில எல்லாம் இருக்காங்க, நாங்க போய் ஐயோ பாகிஸ்தான் வந்துட்டான், ப்ளீஸ் நான் உன்னை கொல்லல, வீட்டுல எல்லாம் நீ இறந்து போயிட்டேன்னா அந்த மாதிரி சொல்லிட்டு தான் அவன் என்ன பண்ணுவான், சரி ஒன்னு நான் ஷூட் பண்ணிக்கிறேன், நான் உன் கண்ட்ரில கப்சா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வந்துருவோம். சோ எங்க நம்ம டியூட்டின்னு இருக்கும்போது அந்த டைம்ல வந்து ஷூட் பண்றதுனா நம்ம திங்கே பண்ண, இட் இஸ் மை டியூட்டி. பேட்டில் ஃபீல்ட்ல வந்துட்டு இல்ல நான் கொலை பண்ண போறதில்ல அப்படின்னாக்கா எப்படி? சோ அது தெரியும். ஆனா எல்லா உயிர்களிடத்தும் நம்ம வந்து இதா இருக்கணும், கம்பேஷனேட்டா இருக்கணும். எல்லாருக்குள்ளயும் ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்காரு. அந்த மாதிரி பார்த்தோம்னா யார்கிட்டையும் நம்ம வந்து எனிமிட்டியும் காட்ட மாட்டோம், யாரையும் துன்படுத்தவும் மாட்டோம். அப்புறம் எங்க போச்சு, எல்லா உயிர்களும் மீது கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஆசை இருக்கலாம், அது எனது பௌதிக ஆசை இல்ல, ஆன்மீகத்திலே ஆசை இருக்கலாம். ஆன்மீகத்துல பேராசையும் இருக்கலாம், இன்னும் படிக்கணும், எனக்கு அந்த ஸ்லோகம் படிக்கணும், இது இன்னும் மீனிங் படிக்கணும், அந்த பேராசை இருக்கிறது. ஆன்மீகத்துல பகவானை பத்தி கேட்கறதுல அந்த கோயிலுக்கு போனோம், அதோ ஒரு கஷேத்ராடனம் பண்ணணும், அந்த டூர் பண்ணணும், எல்லாம் அதெல்லாம் பேராசை வச்சுக்கலாம். ஆனா அது வந்து நமக்கு ஏதோ புண்ணியமாவது ஏதோ ஒண்ணு கிடைக்கும். இந்த இதுல வந்து டைம் வேஸ்ட் தான். பௌதிகத்தை நம்ம ஆசை வச்சோம்னா டைம். சோ பேராசையில இருந்து விடுபட்ட தன்மைனா பௌதிகத்தோட. அப்புறம் கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, இதைதான் திரும்பி வரும். தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். இதுதான் மரியாதை எதிர்ப்பாங்க. நான் வந்தேன், அவன் என்னை கண்டுக்கவே இல்லை, அவன் வந்து எனக்கு இடம் கொடுக்கல உட்காரது, என்னெல்லாமோ இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ஈகோ ஹர்ட் ஆற போல எல்லாம் பிஹேவ் பண்ணிப்பாங்க. அவசியமே இல்லை அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து வேண்டாம். இதெல்லாம் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதெல்லாம் தான் தெய்வீக குணங்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹரே கிருஷ்ணா. எஸ். தம்போ தர்ப்போ அபிமானஸ்ச க்ரோதோ பாருஷ்யம் ஏவச்ச அஜ்ஞானம் சாபி ஜாதஸ்ய பார்த்த சம்பதம் ஆசுரிம். பிரித்தாவின் மைந்தனை தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இது ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க. தற்பெருமை, ரொம்ப ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் தற்பெருமை அடிச்சுப்பா. அதுக்கெல்லாம் நான் இவ்வளவு கிளாஸ் அட்டென்ட் பண்ணேன், நான் இவ்வளவு ஸ்லோகா தெரியும் எனக்கு, இந்த மாதிரிலாம் தற்பெருமை இருக்கும். அகந்தை, வீண் அபிமானம், அதேதான் தற்பெருமை தான் வீண் அபிமானம். நமக்கு கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
அதுதான் ஆக்சுவலி நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நமக்கு இந்த அபிமானம் வீண் அபிமானம்லாம் போயிடும். அதே போல கோவம், நுணுக்குன்னு கோவம் வந்துருமே, அதெல்லாம் வேண்டாம். கொடூரமா பேசுறதா இருக்கட்டும், செய்தியா இருக்கட்டும். அறியாமை, தெரியாதுங்கிறதுல பெருமையே கிடையாது. அறியாமையில நம்ம எல்லாம் பண்றோம், அதெல்லாம் விட்டுறோம். இதெல்லாம் தான் அசுர குவாலிட்டிஸ் அப்படின்னு. இப்ப இதைதான் திரும்பி இதுல போட்டிருக்கு. என்னெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டிஸ்? தெய்வீக இயல்பு. என்னெல்லாம்? அச்சமின்மை, ஆன்மீக அறிவை வளர்ப்பது, தொண்டு புரிவது, உறுதியாக தீர்மானிக்கப்படுறது, சுய கட்டுப்பாடோடு இருக்கிறது, தியாகத்தின் செயல்திறன். என்னெல்லாம் தியாகம் எங்க பண்ணணும் அதெல்லாம் தெரியணும். அது இனிமே அடுத்த சாப்டர்ல வரும். அப்போ வெயிட் பண்ணலாம். இன்னைக்கே ஒன்னா தியாகம் சொல்லியிருக்காங்க, ஒன்னா தியாகம் பண்றேன், தானம் பண்றேன்னு ஆரம்பிக்க வேண்டாம். நாளைக்கு தெரியும் நம்ம என்ன முறையில இருந்தா எப்படி நம்ம தானம் பண்ணணும். எளிமையா இருக்கிறது, வன்முறை இல்லாதக்கு இருக்கிறது, பொறாமையிலிருந்து சுதந்திரம், தவம், உண்மைத்தன்மை, அனைத்து உயிர்களிடத்தும் இரக்கம், தூய்மையா இருக்கிறது. இதெல்லாம் தெய்வீக குவாலிட்டிஸ். அசுர குவாலிட்டிஸ் என்னது? படிச்சதே தான் திரும்பி பிடிக்கிறோம். ஜஸ்ட் ஒரு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. அதான் ஃபர்ஸ்ட் நோ பிலீஃப் இன் ஃபெய்த், நோ பிலீஃப் ஆர் ஃபெய்த் இன் காட் அஸ் வெல் ஸ்கிரிப்சர்ஸ். ஆன்மா இருப்பதில் நம்பிக்கை இல்லை. ஆமா, இருக்கு ஒரு லைஃப் தான், அடுத்தது நம்ம போனா எங்க போனோம் யாருக்கு தெரியும் அப்படியெல்லாம் பேசவா இருப்பான். அவங்க சரி நீ அந்த லெவல்ல என்னெல்லாம் அதுல விட்டு விடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சங்கத்திலும் வெளியில இருப்பதான் நல்லது. சோ ஆன்மா இருப்பதில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்புறம் பிரைட், பெருமை, ஆணவம், கோபம், கடுமை, அறியாமை, பிரபலமடைய ஆசை, எல்லாத்தையும் முன்னுக்கு நான் வரணும், நான் இருப்பாங்க சில பேர். அதுல இருந்து விடுபடணும். எல்லாருக்கும் சான்ஸ், எல்லாரும் முன்னுக்கு வரணும். கையை கோத்துட்டு எல்லாரும் போகணும். அப்புறம் மற்றவர்களிடமிருந்து மரியாதை கோருகிறது, அதுவும் வேண்டாம். சாஸ்திரங்களை பின்பற்றவோ நம்புவதோ இல்லை. போட்டிருக்கேன். எஸ். சோ இது எல்லாமே வந்து அசுர குவாலிட்டிஸ். இதுல இருந்து விடுபடணும். சோ நம்மில் உள்ள தெய்வீக குணங்களை எப்படி வளர்ப்பது, அசுர குணங்களை எப்படி தோற்கடிப்பது, அதுதான் இன்னைக்கு வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்னது? நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். இப்போ வந்து சின்ன குழந்தைகளோட ஸ்லைட்ஸ் தான். அவங்களுக்கு வந்து எஸ் தே நீட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஈவன் நமக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, பக்கத்துல நெய்பர்ஸ் இருப்பா, ஏதோ இதுக்கு போவோம், ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், எனிபடி. சோ நம்ம நண்பர்கள் எப்படி இருக்கணும்? யாரு ஆன்மீகத்தை நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுவோம்? கிருஷ்ணாவை பத்தி பேசலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு காமன் டாபிக் இருக்கும். அவங்க வந்து ஒரு பிக்சரை பத்தி பேசுறான், பாலிடிக்ஸை பத்தி பேசுறான், ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. பிக்சர் வந்து அவன் யாரோ ஆக்ட் பண்ணிருப்பான், பணம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். பாலிடிக்ஸ் வந்து எல்லாமே போய் திருட்டு எல்லாம் எல்லாமே அப்படிதான். வெரி ஃபியூ பீப்புள் தான் நல்லவங்க. அதை பத்தி பேசி என்ன வேணும்? நமக்கு ஓட்டு போடணும், ஓட்டு போயிட்டு நம்ம பாட்டு வந்துட்டே இருக்கணும். நமக்கு பாலிடிக்ஸ்க்கு எல்லாம் சம்பந்தமே கிடையாது. அப்படி அது நல்லதா பண்றவங்களும் அப்ரிஷியேட் பண்ணலாம், அவ்வளவுதான் முடியுமே தவிர அதை பத்தி நம்ம பேசி என்னத்த ஆக போறது? பிடிச்சோம். அதை விட நம்ம பகவானோட 2 ஸ்லோகம் படிச்சோம்னா அதாவது பைஹாட் ஆகும். சோ நம்ம அந்த மாதிரி இன்னும் ஒரு மாலை ஜபம் பண்ணா அதாவது ஒரு புண்ணியமாவது இதாகும், கூடும். சோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? நண்பர்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யவும். அப்புறம் இருந்து வேற சுத்திகரிப்பு தான் மாலை ஜபம் பண்றது. நிறைய ஜப்பா பண்ணலாம். ஜப்பா யாரும் கூட இருக்கணும்னு அவசியம். நம்ம பாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வராது, மூச்சு திணறும், வார்த்தையெல்லாம் தப்பா வரும், எல்லாம் அப்படிதான் இருக்கும். அப்புறம் பழக நாக்கு பழக சரியாகும். சுத்திகரிப்பு செயல்முறை என்னெல்லாம்? பக்தி செய்வைகள், கோஷம் விடுதல்னாக்க நாம ஜபா பண்றது, சாஸ்திரங்களை கேட்பது. இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உண்மை கேட்டு தான் இருக்கீங்க. பொறுமை ஃபர்ஸ்ட் ஹியரிங் தான் சொல்லியிருக்காங்க. பிரகலாத் மகாராஜா வந்து 9 வேஸ் ஆஃப் பக்தியில சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் தான். ஸ்ரவணம்னா கேட்கறது, அப்புறம் கீர்த்தனம், அப்புறம் வாயால சொல்றது. அந்த என்னெல்லாம் கேட்டோமோ அது வாயால சொல்றது. ஸ்மரணம், பகவானை நினைத்துட்டே இந்த காதல கேட்கறதும் வாயால சொல்றதும் பண்ணலாம். 3 ப்ராசஸும் ஜப்பால வந்துடும். ஜப்பா பண்ணும்போது என்னது? வாய் சொல்லிட்டு இருக்கோம், கீர்த்தனமாச்சு, நம்ம சொல்றதே நாம கேட்போம். ஸ்ரவணம் எடுத்து கண்ணு மூடின்னு சொல்லும்போது என்னது? கிருஷ்ணோட ஃபிகர் தான் முன்னாடி இருக்கும். அவரோட புல்லாங்குழல் என்ன, மயில்பீரி என்ன, நிக்கிற அழகு என்ன, பீதாம்பரம் என்ன, அவரோட அங்கி என்ன, அது இதுன்னு சொல்லிட்டு பகவான் ஸ்மைல் ஃபேஸ் என்ன, இதேதான் நமக்கு வந்து சுத்தி அவரோட ஃபேஸே, அவரோட உருவமே நம்ம கண் முன்னாடி வந்து அப்படி ஜப்பா பண்ணிக்கலாம். அப்போ ஸ்மரணம், பகவானை நினைத்து ஸ்மரணம் அவ்வளவு சீக்கிரம் வராது. ஃபர்ஸ்ட் சொல்லுவோம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா இருப்பார். அதுக்கப்புறம் ஹரே ராமான பில்டிங் போயிடும், இங்கே போயிடும், கிச்சனுக்கு போயிடும், எங்கேயோ போகும் மனசு. இழுத்து பிடிச்சு பண்ணிட்டே இருந்ததுன்னா கண்ட்ரோல் வரும். ஃபுல் ஒரு மாலை பண்றது வரைக்கும் ஃபுல் கவனம் அப்படியே இருக்கும். சோ அதெல்லாம் பிராக்டிஸ்ல தான் வரும். அப்புறம் என்னது? பிரசாதத்தை கௌரவித்தல். பிரசாதம் பகவான் வந்து ஒரு இது பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் 9th சாப்டர் சொன்னார். ஒரு பத்திரம், ஒரு இலை கூட, இல்ல ஒரு ஃபிளவர் கூட, இல்ல ஒரு ஃப்ரூட், இல்ல ஒண்ணும் இல்லையா ஒரு தண்ணி கூட, இப்பதான் கேட்டிருக்காரு. சரி நீங்க அவ்வளவுதானே கேட்டீங்க, இருந்தாங்க உங்களுக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டு நம்ம முஸ்கில் அந்த மாதிரி இல்லை. நம்ம என்னெல்லாம் இப்ப வீட்டுல பண்றோமோ சுத்த ஆச்சாரமா அதெல்லாம் பண்ணி குடிச்சு டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும். அதுக்கு ஒரு நைவேத்தியம் சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்லோகம்லாம் தெரியலைனாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு அது வந்து நம்ம ஃபுட்டு கூட மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாரும் அது எல்லாமே இப்போ பிரசாதம் ஆயிடும். நம்ம ஐட்டம்ஸ் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நீங்க மிக்ஸ் இட் அகெயின்
வித் அவர் ஃபுட். நம்ம பாத்திரத்தை திரும்பி போட்டோம்னா அது இருக்கிற அந்த பாத்திரத்தை எல்லா ஃபுட்டுமே பிரசாதம் ஆயிடும். அததான் அந்த பிரசாதம் தான் நம்ம வீட்டோட வளர்ந்து சாப்பிடணும். பிரசாதம் சாப்பிட சாப்பிட சித்த சுத்தியும் ஆயிடும். சித்த சுத்தினா வந்து மனசுல உள்ள எல்லா கல்மிஷம் அப்படி அதெல்லாம் கூட விருத்தி ஆயிட்டு யாரெல்லாம் வந்து அம்மா என்னத்த பண்ணிட்டு இருக்க, நீ இதெல்லாம் போற, நீ வேற வேலை இல்ல, இப்பவே பகவத்கீதை அப்படி சொல்றவா எல்லாருமே நல்ல புத்தி வந்துடும். நமக்கே அதிசயமா இருக்கும். நான் தான் நம்ம ஜபம் பண்றேன், இவனுக்கெல்லாம் எப்படி சரியாயிடுத்து, நம்ம வீட்டுல ரொம்ப நம்மளை கேள்வி பண்ணினா இப்ப நல்லா பிஹேவ் பண்றேன்னு பிரசாதம் ஒர்க் பண்றது. பிரசாதம் மேக்ஸ் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். நீங்க பண்ணி பார்த்தா தெரியும். அதனால எதுவுமே நம்ம வந்து அதனால இப்ப கோயிலுக்குலாம் முன்னா நோபடி லீவ்ஸ் பிரசாதம். பிரசாதம் என்ன ஒரு கடலை கொடுப்பான். இங்கெல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் இதுதான் ஒரு கல்கண்டு சின்னதா கடலை. இது கல்கண்டு தானே நினைக்க கூடாது, அதெல்லாம் பகவானோட காலடியில வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு மவுச ஜாஸ்தி தான். அந்த மாதிரி பிரசாதம் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும், உள்ள அந்த அழுக்கு எல்லாம் கூட வெளியில வந்து சுத்தமாயிடும். கண்ணுல தெரியாது. சோப்பு போட்டு குளிச்சாதான் அந்த அழுக்கு போறது தெரியும், ஷாம்பு தேய்ச்சி குளிச்சா அது கண்ணுக்கு தெரியும். ஆனா இது கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது ஆகும். நாளடைவுல ஒரு மாதிரி ஹேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட பக்தி மார்க்கத்துல வர ஆரம்பிச்சிருவாங்க. சோ எப்பவுமே டெய்லியும் நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடுறது நல்லது. அது இல்லாம சாப்பிடுறது பாவத்தை உண்கிறோம் சொல்லிட்டு பகவத்கீதாலே ஒரு ஸ்லோகம்ல வரும். அதனால we have to be careful. எப்பவுமே இது வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், மெதுவா ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நான்வெஜ் எல்லாம் வெளியில இருந்து மைண்ட் வந்தே கொடுத்தேன், அதெல்லாம் வெளியில இருந்தா நான் வெளியில இருந்தா சாப்பிடுறேன் அப்படின்னாக்கா அதெல்லாம் ஆஃபர் பண்ண வேண்டாம். ஏன்னா அவெல்லாம் எப்படி சமைச்சு கொடுத்தாங்களோ தெரியாது. அப்ப நம்ம வீட்டுல ஏதோ சிம்பிளா ஒரு சாதமாவது வடிக்க தெரியுமா, அது மாத்திரம் கொஞ்சமா பிடிச்சு பகவானுக்கு வச்சு அதை வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அடுத்து ஒரு கிகோ கான்செப்ட் என்ன ஃபர்ஸ்ட்னா குட்ஸ் இன் குட்ஸ் அவுட். ஓகே, வாட் கம்ஸ் இன் கோஸ் அவுட் அப்படின்னு. கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட் சொல்லலாம், இல்ல குட்ஸ் இன் குட்ஸ் அவுட் சொல்லலாம். கார்பேஜ் என்ன என்னது, நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அதேதான் பழக்கப்பட்டு நம்ம வாயில இருந்து வரும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரும், மனதில் எண்ணங்கள் தான் தோன்றும். நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் இப்ப பகவத்கீதா கிளாஸ் இன்னைக்கு பார்த்தோம், முள்ள ஹேண்ட்ல ரேஸ் பண்ணாங்க. சரி நானும் பண்றேன், ஏன்னா கொஞ்சம் தாட் ப்ராசஸ் போச்சு. என்ன பண்ணலாம், எல்லாரும் ஜாயின் பண்றாங்க, நானும் பண்ணட்டுமா, நான் வந்து குஸ் பண்ணலையே, இல்ல ஒரு தாட் போச்சு. சரி ட்ரை பண்ணலாம், எழுத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்ணீங்க. அப்புறம் என்னது அந்த வாய் வார்த்தையா சொன்னீங்க. இதேதான் எனிதிங். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் இப்ப நடந்தது சொன்னேன்னா, பட் எனி ஆக்டிவிட்டி யூ டேக் ஃபர்ஸ்ட் மனதுல எண்ணம். அது திருடுறவனுக்கும் இதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுவோம், எப்படி திருடலாம், எந்த ராத்திரி போகலாம், எப்போ எல்லாரும் தூங்குற டைம், அப்படி இப்படி ஏதோ பிளான் பண்ணுவோம் இல்லையா. கெட்டது பண்றதுனால ஒரு ஃபர்ஸ்ட் எண்ணம், அப்புறம் சொற்கள், அதுக்கப்புறம் செயல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதே செயல் பண்ணி பண்ணி ஒரு பழக்கமாகும். அதே அவங்க வந்து கேரக்டரே ஆகும், அவங்க குணமே அந்த மாதிரி மாறிவிடும். அப்ப நம்மளோட எப்படி எல்லாமே நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் மனதோட எண்ணங்கள்ல தான் ஆரம்பிக்கும், அது குணத்துல கொண்டு போய் விடும். அப்ப நல்ல எண்ணங்களை பழக்கிட்டோம்னா என்னது, குணமும் அந்த மாதிரி நல்ல குணத்தை வரும். சுத்த சத்துவ நிலை மாதாஜி கேட்டாங்க இல்லையா அந்த இதுல, சுத்த சத்துவ நிலை இஸ் தட். சத்துவம் ரஜஸ் தமஸ் மூணு நம்மள ஆட்டும். ஆனா பகவானோட பக்தி பண்ண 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 சுத்த சத்துவ நிலைக்கு போய் விடுவோம். அது என்னது, இந்த முக்குணங்களையும் தாண்டி பகவானை நினைத்து பண்றது. சோ அந்த லெவல்ல நம்ம இட்ஸ் நாட் வெரி ஈஸி. ஆனா பண்ண பண்ண ட்ரை பண்ண பண்ண அந்த லெவலுக்கு நம்ம போயிடுவோம். இல்லாட்டா இந்த முக்குணங்கள் நம்மள அவ்வளவு ஈஸியா விடாது. பகவான் அதானே சொல்றாரு, என்னுடைய பார்ட் அண்ட் பார்சல், நீங்கள் எல்லாருமே என்னோட பிரிந்த சக்திகள். ஆனா இங்க என்ன திங்க் பண்றதுக்கு, என்ன இது எனக்கு பூஜிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இந்த புலன்களை வைத்து மனசை வச்சுட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வரத்துக்கு பாக்குறீங்கன்னு தான் பகவான் சொல்றாரு. சோ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் மனசு எண்ணங்கள் நல்ல எண்ணம் வரணும். அப்ப இது கேன் புட் இட் இன் ஆக்ஷன். சோ பக்தி வாழ்க்கை எப்பொழுது தொடங்குவது, பிரகலாத் மகாராஜ் அம்மாவோட வயசுல தொடங்கினார். இவர் அவர் பேரு ஓகே எனிவே அந்த ஒரு குழந்தையும் அப்படிதான், அப்பாவோட மடியில உட்கார முடியல, என்ன பேர் மறந்து. ஓகே, சோ நம்ம எப்ப ஆரம்பிக்கலாம், நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து ஆரம்பிக்கணுமா, அம்மாவோட வயசுல இருக்கும்போது அப்பெல்லாம் ஆரம்பிக்கல. சரி இப்போ 40 வயசுல ஆரம்பிச்சோம், 30 வயசுல ஆரம்பிச்சோம், இல்ல 60 70 80 எந்த ஏஜோ நமக்கு இப்போ ஆரம்பிச்சோமா, நோ நத்திங் லாஸ்ட். இப்பல இருந்து நல்ல பக்தி, இனிமே நல்லா சீரியஸா பக்தி பண்ணிட்டு போனோம்னா டெஃபினட்டா பகவான் இலக்க அடைஞ்சு விடலாம். ஆனா சீரியஸா பண்ணணும். ஏதோ பண்ணலாம் சும்மா உப்புக்கு அப்படி பண்ணினோம்னா கஷ்டமா இருக்கும். மறந்து போயிடுது எனக்கு. ஓகே, அப்ப இதான் கொடுத்துருக்கு. சின்ன வயசுல இருந்து பண்ணலாம், எப்ப வேணா பண்ணலாம். இதே போல இன்னொரு பிக்சர் எல்லாம் உண்டு. சோ பக்தி வாழ்க்கை எப்போது தொடங்குறது, பிரகலாத் மகாராஜ் பிறப்பதற்கு முன்பே தொடங்கினார், அம்மாவோட வயசுல இருக்கும்போதே தொடங்கினார். துருவன் அப்பா நினைவு வந்தது, வாயில வார்த்தையே வரதில்லை. இப்பதான் ரொம்ப கிளாஸ் நடக்கும்போது நிறைய படிக்கணும். துருவ மகாராஜ் அப்படிதானே, அவருக்கு என்னது, அப்பா மடியில உட்கார கிடைக்கலையே, 5 வயசு குழந்தை, அப்பா மடியில உட்கார இடம் கிடைக்கலையே அப்படின்னு சொன்னா அவ சித்தி சொல்லிட்டா, ரெண்டாம் தாய். அப்ப நீ போய் பகவான்டே கேளு, ஏன் என் வயசுல பிறந்தாதான் உட்கார முடியும், அப்ப நான் ஏன் பிறக்கல, நீ அதுவும் கடவுள்கிட்டே போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நான் கடவுள்கிட்ட போய் கேட்கறேன்னு 5 வயசு குழந்தை போய் எடுத்து
தபஸ் அவ்வளவு பெரிய ரொம்ப சீரியஸ் தபஸ் எல்லாம் பண்ணி பகவானுக்கு அவருக்கு ஸ்துதி கூடி பகவானை ஸ்துதிச்சு பேச கூட தெரியாது அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி. சோ அந்த பக்தி அந்த 5 வயசுல வந்துருக்கும் அந்த குழந்தைக்கு. சோ நம்ம சர்க்கம்ஸ்டன்சஸ் நமக்கு இப்ப வந்திருக்கா, நோ ப்ராப்ளம், வி ஆர் நாட் வெரி லேட். நம்ம இப்போ ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் வாயில வரது, அதை விட என்ன. So yes, 16.5 दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सुरीमता माशु च संपदम दैवीम अभिजातो असि पांडव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். அதுவும் அசுரன்ஸ் கொடுக்கிறார் அர்ஜுனனுக்கு எல்லாம் சொல்லிட்டேன்னு சொல்றாரு. தெய்வீக குணங்கள் முக்தி கிடைக்கும். ஏன்னா அதுல நல்ல முக்தினா இது சந்தோஷம், திருப்தி. இந்த உலகத்தை விட்டு பகவானோட உலகத்துக்கு போவோம் அந்த மாதிரி. அப்புறம் அசுர குணங்கள் பந்தப்படுத்தி திரும்பி இந்த உலகத்தையே திரும்பி வாழலாம். ஆனா நீ கவலைப்படாத, நீ வந்து பிறவியிலேயே நல்ல தெய்வீக குணத்தோடு தான் பிறந்திருக்க. இதோட ஒரு அசுரன்ஸ் கொடுக்க. भूत सर्गो लोके अस्मिन् दैव असुर एव च दैवो विस्तरशः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. ஏழு ஸ்ருணு வந்து நான் உங்களுக்கு தெரியணும்னா, ஸ்ருணுனா ஸ்ரவணம், ஸ்ருணு இதெல்லாம் ஒரு வேர்டு தான், கேளு அப்படின்னு. பிரதாவின் மைந்தனை, உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழ்களில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். பூத சர்கோ லோகி, இந்த உலகத்துல 2 பேர், 2 பேர் இருக்காங்க. தெய்வ குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. என்னதான் பகவான் சொல்றாரு கேட்கணும். ஹரே கிருஷ்ணா. பிரவருத்திம் ச நிவருத்திம் ச ஜனானா விதுசு ஆசுராஹ न शौचम नापि चाचारो न सत्यम तेषु विद्यते. not இல்லை இல்லை. ஓகே, அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. இப்பதான் இந்த மாதிரி எல்லாம் குட்டிகள் இப்படிதான் இருக்காங்க. இப்ப யங்ஸ்டர்ஸ் பார்த்தா காலேஜ் போறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நான் சொல்லிட்டேன். மோஸ்ட் ஆஃப் இது அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்களா இல்ல, பாக்கெட் மணி எங்க கிடைக்கும், அப்பா அம்மா தான் கொடுப்பாங்க. பாவம் குழந்தை காலேஜ் போறானே, பணம் வேணுமே போயிட்டு வரதுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்ததுன்னா இந்த மாதிரி எல்லாம் சிலதெல்லாம் பண்ணும். எல்லாரையும் சொல்லல, பட் பண்றாங்க. ஒருத்தன் பண்ணா இன்னொருத்தவங்க தொடைய நீ என் கூட ஜாயின் பண்ணல, என்ன நீ பெரிய முட்டாளா இருக்கேன்னா நம்ம என்ன இன்சல்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே போடுவோம். ஸோ சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. சோ அசுரத்தனம் வாழ்க்கை தெரியும், தானும் தெரிஞ்சுக்க மாட்டேன், சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டான். நம்மளெல்லாம் ஒரு மாதிரி ஒரு புழு பூச்சியா பார்ப்பான். நீ என்ன வேற வேலை இருக்கு, நீ சொல்லிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லி விட்டுருவான். சோ அவளுக்கு அந்த மாதிரிதான் இருக்கணும். பகவான் சொல்ற இதெல்லாம் பகவான் பிட்டு வச்சிருக்கார், எப்படியெல்லாம் இருப்பாங்க மனிதர்கள்னு. சோ அசுரத்தனம் உருவா இப்படிதான் இருப்பா. அவளெல்லாம் திருத்தறதுக்கு நம்ம போகவே வேண்டாம். அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகத் ஆசுரம் அனீஸ்வரம் அபஸ்பர சம்பூத்தம் கிம் அந்நியத் காமஹைத்துக்கம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்ற நாஸ்திகவாதிகள் தான். அவளுக்கு என்னது, ஆமா நான் பிறந்திருக்கேன், ஏதோ கெமிக்கல் எனர்ஜி, கெமிக்கல் அதெல்லாம் இதெல்லாம் பேசி அதனாலதான் நான் பிறந்திருக்கேன், இந்த ஒரு வாழ்க்கை தான். அதுக்கப்புறம் யாரு பார்த்தா, நீங்க பாத்தீங்களா, எல்லாம் நம்ம கிட்டே சொல்லுவாங்க. சோ இஸ் அ ப்ரௌட் எத்திஸ்ட், ரொம்ப பெருமையாவும் சொல்லிப்போம். சோ அவளுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே, இதெல்லாம் பேஸ்லெஸ், நீங்க படிக்கிறதெல்லாம் பேஸ்லெஸ் அப்படின்னே சொல்லிப்போம். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம், நான் பிறந்ததே ஒரு காம இச்சை காரணம் தான், அம்மா அப்பாவோட காம இச்சையில நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம், வாதாடுவோம். அப்புறம் சொல்லுவோம் நான் கேட்டேன், நான் பிறக்கவே நான் கேட்டேன், அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கூட கேட்பேன். அப்ப எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். அவள் வாதாடவே போகக்கூடாது. சோ காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர், வாதாடுவார். அப்ப அவகிட்ட முட்டாள்கிட்ட இதுல கல்லை விட்டு இருந்தா நம்ம மேல தெரிக்கும் மேலே, அந்த மாதிரிதான் அவள்கிட்ட எல்லாம் பேசினே போகக்கூடாது. நிறைய வரும் அந்த மாதிரி ஸ்லோகம்லாம் பகவானே சொல்றாரு. அதே போல நல்ல ஆப்பிள்களுக்கும் அழுகிய ஆப்பிள்களுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். இப்ப நம்ம இந்த மாதிரி சங்கம் வாங்கணும், எப்படி இருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அழுகின மாதிரி இருந்தா நம்ம நல்லவர்கள் கூட இந்த மாதிரி அழுகி போயிடும். நம்ம வீட்லயே பாக்குறோம் இல்லையா. ஆனா என்னது, மல்லிகை பூ மாதிரி மனத்துன்னு இருந்தோம். எப்போ நம்ம எங்க போனாலும் பிரகலாத் மகாராஜ் என்ன பண்ணார், உங்க கிளாஸ்ல எடுத்தேன்னா தெரியல. பிரகலாத் மகாராஜா குருகுல வாசம் தானே, எல்லாம் அசுர குழந்தைகள் தான். அசுர குழந்தைகள் என்னன்னா, அசுர இதுல என்னன்னாக்கா என்ஜாய் பண்ணணும், லைஃபை என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், என்ஜாய். அவள் பகவான் தியானம் எல்லாம் கிடையாது. ஆனா பிரகலாத மகாராஜாக்கு என்ன எடுத்து, அம்மாவோட வயத்த இருக்கும் போதே அந்த நாரதரோட வீட்டுல இருந்ததுனால நல்ல விஷயங்கள்லாம் நாரதர் சொல்லி அவ அம்மா கேட்டு அந்த குழந்தையும் போயிட்டு அந்த குழந்தை அம்மாவோட வயத்திலே பக்தி பண்ண ஆரம்பிச்சுட்டு. இந்த குருகுலம்ல சேர்த்துட்டு என்ன எடுத்து அந்த அதுக்கு ஒரு இதுல வந்தது, குழந்தையோட இதெல்லாம்
அவ வந்து ஆனா மட்டும் இதான் சொல்லி பாக்குறாங்க. இந்த குழந்தை வந்து ஹிரண்ய கஷ்பே நமகனாக்கா இல்லை, நாராயண நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவ, அதுதான் சொல்லிட்டு இருக்கு. சரி, அவங்க வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு நடுவுல போவாங்க. இல்ல குருகுலம் தானே, குழந்தைகள் அங்கேயே தானே இருப்பாங்க. நம்ம தான் இப்ப ஸ்கூல்ல போயிட்டு வரோம். இங்க வந்து அங்கேயே இருப்பாங்க. அப்ப எங்க எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ எல்லா பசங்களும் இவருக்கு பக்கத்துல வந்துடுவா. யார் பக்கத்துல? பிரகலாத அவர்கிட்ட வந்துட்டு சொல்லி சொல்லின்னு கதையெல்லாம் சொல்லு, நீ கதை சொல்லு, இன்னும் இதுதான் நாராயண கதை, கிருஷ்ணர் கதையெல்லாம் சொல்லுவார். அப்ப அதனாலதான் நாராயணன் தான் கிரேட்டு, இதுதான் கிரேட்டு, கிருஷ்ணர் தான் கிரேட்டு, எல்லாரும் ஓம் நமோ பகவதே சொன்ன எல்லா பசங்களையும் திருத்தி விட்டுட்டார். அவர் என்னது, அவர் மல்லிகைப்பூ போற இருந்ததுனால அவர் எல்லாரையுமே நல்ல மல்லிகைப்பூ மாதிரி மணக்க வச்சுட்டார். அவர் இருந்ததெல்லாம் அசுர கூட்டத்துல, ஆனா எல்லாருமே வந்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சா. நம்ம எல்லாம் சாதாரண ஆளு, நம்ம எல்லாம் பக்த, அவர் பிரகலாதருக்கு நமக்கு எல்லாம் இது வைக்க முடியுமா, ஈக்குவேட் பண்ண முடியுமா? நம்ம எல்லாம் சாதாரண மக்கள் தான். அப்ப நமக்கு இந்த மாதிரி யாரோ கெட்டது வரும்னா நம்ம அழிவு. ஆனா ட்ரை டு பிகம் லைக் ஒரு மல்லிகை பூ மாதிரி, எங்க போனாலும் நம்மளோட இன்ஃபுளுன்ஸை இன்னொருத்தாட்டு கொடுத்து அவனை இம்ப்ரூவ் பண்ண வைக்கணும். சோ மல்லிகைப்பூ ஒரு கூடையில, ஒரு குப்பை கூடையில போட்டாலும் என்ன இருக்கும், குப்பை கூடையில கூட ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிடும், நல்ல நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து பிஹேவ் பண்ணணும். ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தயः பிரபவந்த்யுக்ரகர்மாணः க்ஷயாய ஜகதோ அஹிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இது யாரு சொல்றா? பாம்பு எல்லாம் வச்சு தகர்த்துறது, இந்த மாதிரி. நாட் சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது. சயின்டிஸ்ட் தே ஆர் டூயிங் சம்திங், ஒரு என்னது நாட்டுக்கு நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி நம்மள யாராவது தாக்குதல் ஏதாவது வந்ததுன்னா கூட அவங்க பண்ணுவாங்க. இல்ல ஒரு என்னது ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு தான் அவங்க பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி சூசைட் பாம்பர், இந்த மாதிரி நிறைய பேர், நிறைய இதெல்லாம் பேப்பரும் இல்லை. சரி, இது என்னது உலகத்தையும் அழிப்பாங்க, தம் மக்களும் அழிவாங்க, நம்ம நாடும் போகும் பரவாயில்ல, ஆனா அந்த நாடு போகணும். அந்த மாதிரி நினைச்சது அசுரத்தனமான உள்ளவர்கள் தானும் அழிந்து தம்மை சார்ந்து இருக்கிறவர்களே அழிச்சுடுவா. அதெல்லாம் நான் அசுரத்தனம் பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நம்ம பேரே சொல்ல வேண்டாம், நமக்கு எல்லாருக்கும் அந்த ஆன்சர் தெரிஞ்சுக்கும் யாரு பண்றாங்க. காமம் ஆசிரித்ய துஷ்பூரம் தம்பமான மதாந்திதாக மோகாத் கிரஹித்வாசத் கிரஹான் பிரவர்த்தந்தே அசுச்சி விரதாக. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து திருப்தியாக, காமத்துக்கெல்லாம் நம்ம வந்து இடம் கொடுத்துட்டோம்னாக்கா ஒரு டேஸ்ட், ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், கல்யாணமான ரிலேஷன்ஷிப் இஸ் டிஃப்ரெண்ட். அதை தவிர உள்ளது இனிஷியல் நல்லா இருக்கும், இன்னும் நல்ல திருப்தியாக இன்னும் ஆர்வம் போய் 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 கட்டதெல்லாம் ஒரு அதான் இப்ப நிறைய வியாதி எல்லாம் கூட வந்துருக்கேன். அப்புறம் விடுறாங்களா இல்லை, அப்படியே இருக்கே நிறைய இடத்துல. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால், இப்போ கேம்பிளிங் எல்லாம் தெரியும், ஏமாறி போவோம், 4 டைம் ஜெயிச்சா 5வது டைம் நம்ம தோற்க போறோம் தெரியும், இருந்தாலும் கேம்பிளிங் பண்றவங்க இருக்காங்க. இதே போல இன்டாக்சிகேஷன், கல்லு நல்லது இல்ல, நம்ம லிவர் எல்லாம் கெட்டு போகும் தெரியும், இருந்தாலும் நாக்குக்கு டேஸ்டா இருக்கு, அது குடிச்சப்பறம் இன்னொரு இருக்குமா இருக்கும் இல்லையா, ஒரு கிக்கு, ஒரு சிகரெட் குடிச்சாலும் ஒரு கிக்கு வருமா இருக்கு, அதெல்லாம் கேள்விப்பட்ட இதுதான் ஞானம் தான் இருக்கு. சோ அதனாலதானே அவ வந்து பந்தப்பட்டு அதுல, அதனாலதான் அவ தெரியும் இதெல்லாம் கெட்டதுன்னு தெரியும், அப்போ ஏன் அதை மாட்டிக்கிறான். அதான் அசுரத்தனம். இதே போல மீட் ஈட்டிங், இதெல்லாம் வந்து நமக்கு ஏத்ததே கிடையாது, நமக்கு எல்லாம் பல்லு அது மாதிரி கொடுக்கவே இல்லை, அதனால இப்போ ஃபோர்க்கு நைஃபை வச்சு குத்தி குத்தி அதை பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து இட் இஸ் நோ, அப்புறம் அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் ரொம்ப நேரம் இருக்கும். இல்லை நம்ம எல்லாம் சயின்ஸ்ல படிச்சதுதான் இல்லையா, சயின்ஸ்ல தெரிஞ்சும் வந்து ஸ்டில் தே வில் ஆல் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ வந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் இதுவும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். தூய்மையற்ற விரதம், என்னெல்லாமோ விரதம், எப்படி யாரு சொன்னா, அப்படி யாரோ சொல்லியிருக்காங்க அந்த விரதம் இல்லை இந்த விரதம், ஓகே என்னமோ சொன்னா பண்ணிட்டே இருக்கணும். அதனால என்ன ஆகுது, என்ன கெயின் பண்ண போற, ஏதோ ஒரு பணம் வரணும், பிசினஸ்ல முன்னுக்கு வரணும், அப்ப அந்த விரதம் இருக்கு. அது என்னது, அது நிரந்தரமற்ற பொருள் தான். அதெல்லாம் இதெல்லாமா நமக்கு வந்து நம்ம என்னைக்கு நம்ம தெரியாது, இறந்து போகும்போது இந்த எவ்வளவு பணம் சம்பாதிச்சோம் எல்லாம் விட்டுட்டு தான் போகிறோம். அடுத்தவர்கள் நமக்கு வந்து யார் ஹேர் இருக்காங்களோ அவங்க அடிச்சுக்கதான் போறாங்க. அதுக்கு வேண்டி நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இதுலதான், இதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நிரந்தரமற்ற காம இச்சை, பொருள் மேல இச்சை, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா. பட் தே கெட் அட்ராக்டட் டு தட். ஏன்னா மாயம், அந்த மாயத்தால அவங்க வந்து கவரப்பட்டிருக்காங்க.
चिन्ताम् अपरिमेयां च प्रलयान्ताम् उपाश्रिताः कामोपभोगो भोगपरमा एतावत् इति निश्चिताः आशापाशाशतैर्भक्ताः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोक्ता भोगार्थम् अन्यायेनार्थ சஞ்சயான். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. இப்பெல்லாம் நாகரிகம் சொல்லிட்டு என்ன பண்றா, புலன்கள் லெஸ் சின்ன துணி கொடுக்கணும் நாகரிகம். அப்புறம் என்னது எனிதிங் ட்ரிங்க் நாகரிகம், என்னெல்லாமோ இருக்கும். நாகரிகம் பண்றவங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் நாகரிகம்னு. அது என்னத்துக்கு, ஒரு புலன்களை கண்ணுக்கு திருப்தி பண்றதுக்கு, காதுக்கு, வாய்க்கு, டேஸ்ட், ஸ்கின்னுக்கு திருப்திப்படுத்த இதுக்கு வேண்டிதான் அவங்க வந்து இது பண்றாங்க. மனித நாகரிகம்ங்கிறது அதுக்குதான். முக்கிய தேவை என்னது, புலன்களை திருப்திப்படுத்துவது என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலை என்னது, கவலைகள் அளக்க முடியாதவை. இன்னும் திருப்திப்படுத்தணும், இன்னும் ஃபேஷன் இதுதான் ஃபேஷன். இப்ப இந்த ஃபேஷனை வந்து அந்த கவரப்பட்டதுனால இதெல்லாம் திரும்பி ஃபாலோ பண்ணி வந்து எண்ட்லெஸ் அவங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறவே மாட்டாது. இவ்வாறாக வாழ்வின் இறுதி உள்ளவரை, எண்ட் ஆஃப் இஸ் ஜேர்னி என்னது, வாழ்வு கடைசியில வயசாகிறது வரைக்கும் அவங்க அப்படியே அவர்களது கவலைகள் என்னது அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கைதுகளால் படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஏன்னா நார்மலா சம்பாதிச்சதுன்னா அது போறாது. நார்மலா வந்து சம்பளம் வர்றது அதெல்லாம் இந்த கேம்பிளிங்க்கும், இலிசிட் செக்ஸுக்கும், இன்டாக்சிகேஷனுக்கும், மீட் ஈட்டிங்கள் எல்லாம் காஸ்ட்லி தான். இன்டாக்சிகேஷன் இந்த சாராயம், வாட் எவர், ஐ டோன்ட் நோ தட் நேம்ல, அதெல்லாம் எவ்வளவு காஸ்ட்லியா தான் இருக்கும். அதே போல நான்வெஜ் எல்லாம், வெஜிடபிள் பாக்குறதுக்கு நான்வெஜ் இஸ் வெரி காஸ்ட்லி. கேம்பிளிங்ல நிறைய பணம் போடும். இலிசிட் ரிலேஷன் சும்மாலாம் யாரும் வரமாட்டாங்க, பணம் கொடுக்கணும், அப்பதான் வருவா. சோ இதெல்லாம் வந்து பணம். இப்ப எப்படி, அப்ப இதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேற வழியான பணம் வேணுமே. அப்போ வேற தப்பு வழிகள் எல்லாம் போய் பணம் சம்பாதிச்சு இதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணும். இதே தப்பு. ஆனா இதுக்கு ஸ்பைசா ஸ்பெண்ட் பண்ணுன்னு தேவையில்லை. ஒர்க் ஹார்ட். இந்த இதோ என்னது, அவுட் ஆஃப் த வே போயிட்டு அவங்க வந்து வேலை பண்ணி அந்த அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்கார். எனக்கே அதிசயமா இருக்கு, அவருக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் அப்படின்னு. இதம் அத்தியமயா லப்தம் இமம் प्राप्स्ये मनोरथम् इदम् अस्तीदम् अभिमे भविष्यति पुनर्धनम् असो मया हतः शत्रुर् हनिष्ये चापराणपि ईश्वरोऽहम् अहम् भोगी सिद्धोऽहम् बलवान् सुखी आट्यो अभिजनवान् अस्मि कोऽन्यो अस्ति सदृशो मया यक्षे दास्यामि मोदिष्य इति अज्ञान विमोहिताः. என்னது, அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். அவன் அதுக்கு வேண்டிதானே பாடுபடுறான். அப்ப நான் இந்த மாதிரி ஐ ஹேவ் சோ மச் மணி, நான் இதெல்லாம் வந்து பண்ண போறேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். பிசினஸ் பண்றோம்னு கத்தானே, நான் ஒரு முதல் போட்டிருக்கேன், இன்னும் ஒரு நாளைக்கு இருப்போமா இல்லையா தெரியாது, அடுத்த நேரம் இருப்போமா தெரியல, இல்லாம இருப்போமா தெரியாது. பட் இவள் பிளான் நிறைய அந்த மாதிரி பிளான் பண்ணி இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், அந்த மாதிரி பிளான் பண்ணணும். அவன் என்னுடைய எதிரி. அப்புறம் என்னது, யாரையோ வந்து அவன் எதிரி, அவனை நான் கொன்று விடுவேன், கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவார், நான் எல்லாரையும் அழிச்சிட போறேன், நான் தான் வந்து ஜெயிக்க போறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. நானே எல்லாவற்றையும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் ஆவேன், நானே எல்லாம் நான் தான் வந்து இது, பாக்கி எல்லாம் வந்து இருக்க மாட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் அனுபவிப்பாளனும் மகிழ்ச்சியானவனும் நானே அப்படின்னு நினைப்பான். அப்புறம் என்னது, செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. பார்ட்டி, he will throw a party. என்னது, அந்த பார்ட்டியில வந்து பெருமையா சொல்லிக்கணுமே, நான் வந்து அதெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், எங்க வீட்டுல பாரு, வீட்டுல பார்ட்டி வைப்பாங்க, இதெல்லாம் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் பாரு, எல்லாம் பெருமை, தற்பெருமைக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணுவோம், பணம் விரயம் பண்ணுவோம், ஆனா தற்பெருமைக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணுவோம். அப்போ செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. எல்லாம் தற்பெருமை எல்லாம். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். அதுல இருந்து என்ன தெரியாது, யாகம் யாகம் கொடுத்தேன்னு வாயால சொன்னாலே என்ன அர்த்தம், அவன் வந்து அதுல ஒரு பெருமை காண்றான் அப்படின்னு அர்த்தம். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இப்ப வந்து யுகங்கள் பார்க்கலாம். இதுல 4 யுகம் இருக்கு, சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அதுல தெய்வீக குணம் யாருக்கு இருந்தது, அசுர குணம் யாருக்கு இருந்தது, அவங்க எந்த கிரகங்கள் இதுல இருந்தாங்க.
இப்ப சத்திய யுகத்துல வராக தேவரும் ஹிரண்யாட்சனும் சண்டை போட்டாங்க. பூமியை வந்து ஹிரண்யாட்சன் வந்து அப்படியே இதுல போட்டுட்டார். ஓஷன், இந்த கடல்ல முங்கிடுச்சு இது நம்ம பூமியை. சோ அதை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து வராக தேவரா வந்து அவரோட கொம்பு இப்படி இருக்கும். வராகனாக்கா இது பன்னியுடைய, ஆனா அவங்க கொம்போட வந்து அப்புறம் இந்த பூமாதேவி அப்படியே அந்த உள்ள கடலுக்குள்ள போய் அப்படி எடுத்து மேல வந்து விட்டு அப்புறம் இந்த ஹிரண்யாட்சனை கொண்டார். அப்ப அவெல்லாம் எந்த அந்த டைம்ல சத்திய யுகத்துல அவங்க எங்க இருந்தாங்க, வேற வேற கிரகங்கள்ல இருந்தாங்க. அப்புறம் திரேதா யுகம் வந்து ராமர் ராவணன் சண்டை போட்டார், ராமாயணம் தெரியும் எல்லாருக்கும். வேற வேற நாடுகள்ல இருந்தாங்க. துவாபர யுகத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள். இப்ப நம்ம மகாபாரதத்துல பாக்குறோம், எல்லாம் ஒரே குடும்பம். இப்பெல்லாம் தான் நம்ம வந்து அண்ணா பசங்க தம்பி பசங்க எல்லாம் வேற வேற வீட்டுல இருப்போம். அப்பெல்லாம் பெரிய ஒரு வீடா இருக்கும், எல்லாரும் சேர்ந்திருப்பாங்க. இது மாளிகை. இப்ப மாளிகையில இருந்து ஒரே இதுல இருந்திருக்காங்க, ஒரே குடும்பத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் அடிச்சார். அடிதடி சண்டை அவங்களுக்கு. டெஃபினெட்லி அசுர குணம் வில்லனா இருக்கிறவங்க யாரு பேட் குணமா இருக்கவங்க தானே எடுத்து ஒத்துப்பாங்க, நல்லவங்க தான் ஜெயிப்பாங்க. ஆனா இப்ப கலியுகத்துல என்னன்னாக்கா ஒரே நபரிடம் இது ரெண்டும் உண்டு. பணிவும் இருக்கும், நமக்கு பிறருக்கு உதவும் செய்வோம், சகிப்புத்தன்மையும் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அதே சமயத்துல கோபமும் இருக்கும், பேராசையும் இருக்கும், பொறாமை இருக்கும், காமம் எல்லாம் இருக்கும். ஒரே நபரிடம் இது ரெண்டும் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணோம், எதெல்லாம் வந்து அசுர குணமோ அதை வந்து தூக்கி கிள்ளி எறிஞ்சு இதை மாத்திரம் நம்ம வந்து வளர்த்தணும். ஏன்னா அப்படி போனாதான் வந்து பகவானுடைய இடத்துக்கு போக முடியும். இதேதான் போட்டிருக்கு. சத்தியவத்தை வராதேவரும் மற்றும் ஹிரண்யாட்சன் வெவ்வேறு கிரகங்களில் இருந்தார்கள். அடித்து இதை வந்து ஹிரண்யாட்சன் செத்து போய் வராதேவர் வந்து பூமியை மீட்டு காப்பாத்தினார். திரேதா யுகத்துல ராமரும் ராவணன் வெவ்வேறு நாடுகளில் இருந்தார். ஆனா என்னது இதுல துவாபர யுகத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே குடும்பத்தில், அசுரர்களும் நல்லவர்களும் இந்த தெய்வீக குவாலிட்டிஸ் உள்ளவங்களும் இருந்தார்கள், ஒரே குடும்பத்தில். ஆனா கலியுகத்துல வந்து ஒரே மனிதர்களை நம்ம ஒரே மனுஷாட்டி இதெல்லாம் பார்க்கலாம். ஒரே நபரில் தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் இருக்கும். சில பேர் ஹாப்பியா இருக்கும், சேடா இருக்கும், அதெல்லாமே தெய்வீக அசுர குவாலிட்டிஸ் இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரே ஹியூமன் பீங்ல நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். எல்லார்ட்டையும் இருக்கு. எல்லாரும் ஒரு அசுர குணமும் ஒண்ணு இல்லை, நிறைய இருக்கும், பல அசுர குணம். சோ மனிதர்களின் 4 குறைபாடுகள் அதையும் பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் சொல்லுவாங்க. நம்ம வந்து படைக்கப்படும் போதே இதெல்லாம் தப்போட தான் படைத்திருக்காரு. ஆனா யாருமே நம்ம வந்து மிஸ்டேக்கே பண்ண மாட்டேன்னு சொல்லவே முடியாது. சோ தவறுகளை செய்வோம் தான், நம்ம எல்லாருமே தவறுகள் பண்றவதான். ஆனா தவறுகள் பண்ணி பண்ணி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம். நிறைவற்ற புலன்களை உடையவன். நம்மளோட கண்ணு காது மூக்கு ஒண்ணுமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஏதோ ஒரு இல்யூஷன்ல பாக்குறோம், ஏதோ ஒரு தூரக்கேன்னு பேசினா நமக்கு கேட்காது, ரொம்ப தூரக்க இருந்தா கண்ணுக்கு தெரியாது. குறைபாடு உள்ள இதுதான் நமக்கு இருக்கிற சென்சஸ் எல்லாமே குறைபாடு. அப்புறம் மற்றவர்களை ஏமாற்றும் போக்குடையவன். we always try to cheat others. ஏதோ ஒரு விஷயத்த சின்ன பொய்யா வயிற்றுலயே சொல்லுவாங்க, அது மாதிரியாவது சொல்லி தப்பிச்சுக்க பார்ப்போம். அதுக்கு ஒரு சீட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி மற்றவர்களை ஏமாற்றும் போக்குடையவன் நம்ம எல்லாருமே மனிதர்கள். அதே போல மாயையில் சிக்கியவன். வந்து ஏதோ மாயாஜாலத்துல சிக்கினாப்புல இருக்கும், ஏதோ ஒரு மாயை நம்மளை வந்து இருக்கும். அப்போ இது வந்து மனிதனோட இயல்புதான். 4 குறைபாடுகளோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் பகவான் வந்து அப்படிதான் படைத்திருக்காங்க. எஸ். அப்புறம் 16.16 and 17. அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தா காம போகேஷு பதந்தி நரகே அசுச்சௌ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர், வீழ்ச்சி விடுகின்றனர். இந்த மாதிரி பேட் குவாலிட்டிஸ் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இந்த மாயையில சிக்கின அவங்க எல்லாம் ஹெல்லிஷ் பிளானட்டுக்கு தான் போவாங்க. ஆத்ம சம்பாவித ஸ்தப்தா தனமானமதாம்பிதாக யஜந்தே நாம யஜ்ஞஸ்தே தம் தேனா விதி பூர்வகம். என்ன சொல்றார், செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். பண்ணுவாங்க, யாகம் பண்றேன் யஜ்ஞம் பண்றேன் பெரிய பேனர் போட்டு அதுக்கெல்லாம் 4 சாக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பெரிய ஒரு இதுதான் தம்பட்டம். நம்ம நான் பண்றேன் எல்லாருக்கும் என் பேரு நல்லா போல்டுல இருக்கணும். எந்த கடவுளுக்கு பண்றோம் அது சின்னதா போட்டா போறோம், என் பேர் பெருசா இருக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஜஸ்ட் பேர் அளவுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அசுர குவாலிட்டிஸ் தான். பகவான் சொன்னார், இப்ப அசுர குவாலிட்டிஸ் தான் சொல்றீங்க, சொல்லிட்டே இருக்கார் லிஸ்ட் நெவர் எண்டிங்கா இருக்கு. அப்புறம் என்ன சொல்ற பார்ப்போம். 16.18.
அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாமாத்ம பரதேகேஷு பிரதிஷந்தோ அபியசூயகாக அப்படின்னா என்னது? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் விட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். மெயினா என்ன? எனிமிட்டி தான். இப்ப இந்த படத்திலேயே கொடுத்திருக்கு. கிருஷ்ணர் அண்ட் இவர் வந்து இதர் சிசுபாலன். இவர் வந்து பிறக்கும் போது எப்படின்னா 3 கண்ணோட, அப்புறம் என்னது 3 கண்ணு, அப்புறம் என்னது 2 உடலா, 3 கண்ணு, என்னோ சம்திங். ஹி வாஸ் பார்ன் ஒரு இந்த சைல்டா தான் பிறந்திருக்காரு. 3 கை, ஐயோ 3 கை நினைக்கிறேன். 3 கை அண்ட் இது 3 கண்ணு, ஏதாவது ஸ்டோரி. ஓகே, அந்த மாதிரி பண்ணோன்னே அப்புறம் ஒரு அசரீரி வந்தது. அதான் இவெல்லாம் பார்த்துட்டு அம்மா அப்பாக்கெல்லாம் தோன்றது, ஐயோ இந்த குழந்தை இப்படி பிறந்து விட்டே வேணா பொண்ணுடலாமான்னு கூட தோன்றது அவங்களுக்கு. ஆனா வந்து அசரீரி வருது. இல்ல இந்த இதெல்லாம் போயிடும், மாயமா மறைஞ்சிடுவோம். ஆனா வந்து யாரு மடியில வச்சுக்கிறாங்களோ அவங்க அந்த மடியில யாரோட மடியில வைக்கிறாங்களோ அந்த குழந்தையோட இதெல்லாம் மறைஞ்சு விட்டுனா அந்த யாரு மடியில வச்சிருக்காங்களோ அவங்களாலேயே வந்து அழியப்படுவான். இவன் வந்து இவனோட டெத்து அவங்க கையால தான் இருக்கும் அப்படின்னு. சரி பரவாயில்ல, யாருதான் வச்சு பார்க்கலாம்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஒருத்தரோட மடியில வச்சு பாக்குறாங்க. அதே 3 கண்ணு, அப்புறம் 2 தலையில இன்னும் சம்திங் அப்படின்னு டிஃபார்மிட்டி. எப்படி சடன்லி ஏதாவது அந்த மாதிரி ஏதோ டிஃபார்மிட்டி எல்லாம் மாறல. அப்புறம் கிருஷ்ணர் பலராமர் எல்லாம் வரார். கிருஷ்ணன் மடியில வச்சு பார்த்தா மறைஞ்சு விட்டார். அவர் நார்மல் குழந்தையா ஆயிட்டார். அப்போ அவ ரொம்ப சந்தோஷம், ஆஹா நம்ம குழந்தை நார்மலா எடுத்தேன். கூட என்ன வருத்தம் வந்துடுது, ஓஹோ அப்ப கிருஷ்ணர் கையால தான் என் குழந்தை சாக போறானா அப்படி அவங்க அம்மா ரொம்ப வருத்தம் வந்து கேட்டு விடுறான். ஐயோ கிருஷ்ணா, எல்லாம் இவெல்லாம் இதுதான் அத்தை பிள்ளை மாமா பிள்ளை அப்படின்னு கசின்ஸ் தான். அப்ப நீ பண்ணிடாப்பா, இவன் குழந்தை நீ ஒன்னும் பண்ணிடாதே ப்ளீஸ், அவன் என்ன அவனை வந்து மன்னிச்சுடும், நீ ஒன்னும் கொலை பண்ணிடாதேன்னு. அப்போ கிருஷ்ணா சொல்ற விதி அதுதான் இருக்கு, அவனை கொல்லணும்னு தான் அதுதான் அசரீரி சொல்லியிருக்கு. அப்ப எங்க கையால தான் சாவன, ஏன்னா எங்க மடியில உட்காந்துதான் அவன் சரியாயிட்டான். அப்படிதான் விதின்னு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஓகே, நான் என்ன பண்ண முடியும்னா 100 டைம் அவன் வந்து மிஸ்டேக் பண்ணா நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். 101வது டைம் பண்ணும்போது எனக்கு அழிச்சேதான், அவனை வந்து அழிச்சுதான் தீரணும் அப்படின்னு. பிறந்ததுலே இருந்து பகவானை வந்து இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி ஏதோ வாய் வார்த்தையா சொல்லி அது இதுன்னு எல்லாம் பண்றேன். இது வந்து இப்ப இந்த இது பாண்டவர்களோட ராஜசூய யஜ்யமா என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. யுதிஷ்டிரர்கள்லாம் இருக்காங்க, பாண்டவர்கள்லாம் இருக்கா. அது வந்து அந்த டைம்லயும் வந்து என்னமோ பேசுறான், ஏதோ ஒரு இன்சல்ட் பண்றான். அவங்க எல்லாம் சொல்றாங்க யாரு வந்து முதல் பதவி சொல்லுவாங்களே முதல் மரியாதை பண்றதுக்கு யாரை வைக்கலாம்னு சொன்னோன்னே எல்லாரும் கிருஷ்ணா, பாண்டவர்கள் நல்லவர்கள் தானே, கிருஷ்ணா வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்ப கிருஷ்ணாவெல்லாம் வச்சு அவர் தலைமையில எல்லாம் நடக்கட்டும் அப்படின்லாம் வைக்கும்போது அதுக்கும் என்னவோ இவன் பேசிடும். என்ன பெரிய என்ன ஆஃப்டர் இது மாடு மேய்க்கும் பிள்ளை தானே, ஓ பெரிய நான் என்ன பொறாமை, நானும் தான் அதே லெவல்ல இருக்கேன், எனக்கு மரியாதை இல்லை, அந்த மாதிரி எல்லாம் என்ன பேசிருக்கான். அது வந்து என்ன எடுத்து 100 இது மன்னித்துட்டு அது 101வது டைமா இருந்தது. சக்கரத்தை ஏவி விட்டுட்டார் கடவுள், பகவான் ஏவி விட்டு அவர் தலையை துண்டு ஆயிடுச்சு. சோ அந்த மாதிரி இது என்னது அசுர புத்தி உள்ளவாளுக்கு என்னதான் சொன்னாலும் புரியாது, அதே அசுரத்தனமோட இருப்பா. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரிதான் பகவானோட கையாலதான் வந்து அழிவு வரும். சோ அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா பகவான் கையாலே அவனுக்கு வந்து அழிவு வந்தது. இது வந்து இந்த ஸ்டோரியில போட்டுட்டு பகவானிடம் பொறாமை கொள்வது. அப்புறம் என்னது 16.19 தானகம் திஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாம் யஜஸ்ரம் அசுபான் ஆசுரீஷ்வேவ யோனிஷோ. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அவங்க ஆல்ரெடி அசுர குணத்துல இருக்கா, நானும் சரி இப்போ உனக்கு அதுதான் அசுரத்தனமா தான் இருக்க ஆசைன்னா நான் வந்து அந்த அசுர இனங்கள்லயே நான் வந்து அவனை தள்ளிடுறேன் அப்படின்னு பகவான் வந்து வில் பி பார்ன் அசுர குணத்துல அசுர இதுல வந்து பிறப்பான். எஸ். அப்புறம் 16.20 என்னது ஆசுரி யோனி மா பன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்பிராப்யைவ கௌந்தேய ததோ யாந்தியத மாம் கதிம். குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அசுரை குவாலிட்டிஸ் நல்லதுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. திரும்பி ஒரு ஜென்மத்திலையும் பார்த்தா அசுரத்தனம் பகவான் பேர்ல நம்பிக்கையில இதே பண்ணும்போது என்னது அவங்களை வந்து நான் வந்து பகவான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், சரி நீ உன்னோட போக்குல போகணும்னு விட்டுருவேன். மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். நம்ம இதுல பாக்குறோம் இல்லையா, எவ்வளவு பேர் அசுரத்தனமா தான் இருக்க. நம்ம வந்து நல்லது பண்ணா கூட நம்மளும் தடுத்துடுவான். சோ அந்த மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்தா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ அவங்க வந்து பகவான் அடையவே முடியாது, நம்மளுக்கு புரியவும் வராது.
அட்லீஸ்ட் லக்கி நம்ம அந்த குரூப்ல இல்ல, நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நம்பிக்கையோட வரும். ஆனா வீழ்ச்சி அடையாம பாக்கணும். இதுல இருந்து வீழ்ச்சி அடையவே எவ்வளோ பேருக்கா, அது முடியலன்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, இதை எழுத முடியல, வேண்டாம் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இல்ல இன்னும் ஒரு 5-6 வருஷம் போகட்டும், வீட்டுல நிறைய வேலை இருக்கு, பேரன் பேத்தி இருக்கா, அவங்களுக்கு பேரன் பேத்திக்கு கல்யாணம் ஆயிட்டு அவங்களோட குழந்தைகள்லாம் கல்யாணம் ஆனப்பறம் நான் ஃப்ரீயா ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஆனா என்ன, ரொம்ப கஷ்டம். நமக்கு இந்த ஜென்மத்துல இருந்து வெளிப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டம். சோ நம்ம வந்து இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இப்போ ஒரு L2 கொடுத்துருக்காங்க, நம்ம L2 போயிடணும் அந்த மாதிரி நினைச்சது. குவிஸ் தானே எழுதல, குவிஸ் சைட் பை சைட் எழுதிடலாம். நான் இன்னைக்கே நான் வந்து பிரபுஜிட்டு சொல்லி உங்களுக்கு எல்லாம் கையை பிடிச்சு போன் பண்ணி என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சு இவங்க ஹெல்ப். ஓகே, அதனால நீங்க எல்லாருமே இன்னும் மேலுக்கு மேலும் வரணும்னு சொல்லிதான் என்னோட ஆசை. அப்போ அதனால நான் சொல்றேன். சோ படிப்படியாக அவர்கள் இதெல்லாம் என்னது மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கியிருந்தனர். they can become புழு பூச்சியா கூட திரும்பி போயிடுவா. அதனால நான் எப்பவுமே அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸோட எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பாம்பு கடிச்சா கீழே வந்துருவாங்க. ஏணிங்கிறது என்னது, பக்தி மார்க்கத்துக்கு போகும்போது ஏணியில ஏற போல. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशन आत्मनः कामक्रोधस्तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. त्रयம்னா மூன்று. என்னெல்லாம் மூன்று? காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று கதவுகள் ஆகும். காமமும் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது, பேராசையும் இருக்கக்கூடாது. அது மாதிரி இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட நம்ம கீழே தள்ளும். சோ இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இதான் பாதை, நேற்றையும் பார்த்தோன்னே இந்த மாதிரி பாதை எல்லாம் இந்த மாதிரிதான் லஸ்ட், ஆங்கர், கிரீட் எல்லாம் இருக்கும். விடுபட்டு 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 ஒரு மாதிரி மேல வந்துட்டோம்னா அப்புறம் கவலை இல்லை. இந்த ஸ்டார்டிங்ல தான் இவ்வளவு எல்லாம் ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த பௌதிக உலகத்துல தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் நம்மளை அட்ராக்ட் பண்ணும். ஆனா கொஞ்சம் ஒரு மாதிரி மேல போயிட்டோம்னா அப்புறம் வந்து படிப்படியா எல்லாம் ஆன்மீகத்தை போகிற இந்த பாதை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்து சொல்லுவா. இது நல்ல இது பண்ணும்போது எப்படின்னா ஃபர்ஸ்ட் கசக்கறா போல இருக்குமா, ரொம்ப கசப்பா இருக்கே, ஐயோ காலையில சீக்கிரம் எந்திரிக்கணுமா, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணுமா, ஜப்பா பண்ணுமா, 15 நிமிஷம் எடுக்கிறதே, அப்பப்பா எவ்வளவு கஷ்டம்ப்பா. அப்புறம் ஏகாதசி 15 நாள்ல ஏகாதசி வேற வருது, அது வேற விரதம் எடுக்க சொல்றாங்க, எவ்வளவு கஷ்டம் அப்படிம்பாங்க. அப்புறம் என்னது, பழக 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 நம்ம we will be looking forward எப்ப ஏகாதசி வரும், நல்ல நான் ஐ டூ தட், எனக்கு சமைக்க வேண்டாமே, இல்ல டெய்லி சமைக்கணும். ஏகாதசி என்னது விரதம் தான், இதுதான் கொஞ்சம் பட்னியெல்லாம் இருக்க மாட்டோம், பட் நிறைய வேலை இருக்காதே, நிறைய அப்ப டைம் எதுக்கு இருக்கும், நிறைய ஜப்பா பண்ணணும். சோ ஐ எம் 15 டேஸ்க்கு ஒரு நாளைக்கு எனக்கு ரெஸ்ட், கிச்சனுக்கு போகாத வேலை, ஏதோ ஒரு நேரம் பண்ணி பகவான் நைவேத்தியம் பண்ணியாச்சா, அது சும்மா சிம்பிளா சாப்பிட்டா போருமே, வேற ஒன்றும் வேலை இருக்காது, ஜப்பான்னு உட்காந்துருக்கோம். சோ அது வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கே தொடங்கும். இந்த ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கிறதுனா அப்புறம் வந்து ரொம்ப ஆனந்தமா நம்ம வந்து நாளைக்கு காலையில நமக்கு இருக்கிறோம், பகவானுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, காலையில எந்த பாக்கிறதுக்கு எவ்வளவு, 4 மணிக்கு அலாரம் வச்சா 3:30 மணிக்கே முழிப்பு வந்துடும். எப்படின்னா அலாரம் அடிக்கலையா, மணி இவ்வளவு 3 தான் இருக்கா, 3:30 தான் இருக்கா அப்படின்னு முழிப்பே வந்துடும், ஏன்னா பழகிடும். அப்புறம் நான் வந்து அந்த பாதை ரொம்ப ஸ்மூத்தா போயிடும். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணலாம், நம்ம ஃபோர்ஸ் கிடையாது, ஐம் ஜஸ்ட் சஜஸ்டிங். நான் என்ன அனுபவிக்கிறேன்னு சொல்லணும் இல்லையா. அப்புறம் திரௌபதியை நோக்கி காமம் என்ன பண்ணாங்க, இது எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும். திரௌபதியோட துயில் என்னது, இந்த இதெல்லாம் துயில் உரித்தலாம், அதெல்லாம் பண்ணோன்னு என்ன எடுத்து பகவான் கிருஷ்ணான்னு கூப்பிட்டோன்னு கிருஷ்ணா வந்துட்டார் இல்லையா. அது வரைக்கும் வரல, நான் மட்டும் கேட்டு பார்த்தா, தாத்தா ஹஸ்பண்ட் மார்கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தா, நீங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கல, சும்மா பார்த்துட்டு இருக்கல, ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படி இப்படி எல்லாம் கேட்டு கடைசியில கிருஷ்ணா அப்படிங்கிற வந்துட்டார். அவர் கூப்பிடுற இதுதான், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எப்ப என் பக்தர்கள் கூப்பிடுவா நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நம்ம என்ன ஹெசிடேட் பண்ணணும், எனக்கு வந்து டைம் இல்ல, ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்ல டைம் இல்ல, அவர் வெயிட் பண்ணிருக்காரு, ஐயோ நீ எப்போ கூப்பிடு, நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன், எனக்கு ஒரு கஷ்டம் வராம நான் பாத்துக்கிறேன் அப்படி. நம்ம வந்து அவர்கள் வந்து பக்தர்களை காக்கிறது வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறது வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் பாண்டவர்கள் மீது கோபம், யாருக்கு, கௌரவாசன் பாண்டவாசன். இப்போ சண்டை, கோபம் என்ன ஆகுது, கோபத்தினால அழிஞ்சும் போனாங்க. சோ அந்த கோபம் இருக்கக்கூடாது. அப்புறம் என்னது, பேராசை, என்னதுக்கு மேல பேராசை, அஸ்தினாபுரம் அதுல சாரி அந்த ராஜ்யத்தின் மீது பேராசை, ஹஸ்தினாபுர் ராஜ்யம் மீது பேராசை, நாங்க தான் ஆளணும், உங்களுக்கு ஒரு குண்டூசி அளவு இடம் கூட கொடுக்க மாட்டோம்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்களும் ராஜகுமாரர்கள் தானே, பாவங்கள். ஆனா அவர் கொடுக்க மாட்டேன்னு என்னாச்சு, அவங்களே அழிந்து போனார்கள். இவாளுக்கு தான், இவாளுக்கும் அதுக்குள்ள இன்ட்ரெஸ்டே போயிடுது, என்ன இப்போ ராஜ்யம் என்ன, அவங்களே போயிட்டாங்க, துறவு மேற்கொண்டு போயிட்டா. இவை அனைத்தும் தர்மக்ஷேத்திரம் எனும் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதத்தில் மிக கடுமையான போருக்கு வழிவகுத்தது. அந்த மாதிரி ஒரு குணம், அந்த 3 குணங்கள் இருந்ததுனாலதான் இந்த மாதிரி பெரிய போர் நடந்தது. அவ வந்து அதுலதானே புரியா இருந்தா, யுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறது. எனிவே அது நடந்ததுனாலதான் அதுலயும் ஒரு நல்லது என்னன்னாக்கா, பகவத்கீதா கிடைச்சது, அது அர்ஜுனன் சொல்றப்ப நம்ம இன்னைக்கு படிச்சுருக்கோம். எல்லாம் கெட்டதுலயே ஒரு நல்லது இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஏத்தர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரே ஸ்ரீ நரஹ ஆசரத்யாத்மன
ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். ஒரு வாட்டி அந்த 3 கடந்து ஒரு மாதிரி வெளியில வந்துட்டோம், அப்புறம் இதுதான். இப்போ ஆல்ரெடி நம்ம எல்லாம் வந்துட்டோம், ஒரு மாதிரி வந்துட்டோம்னா அதனாலதான் அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இஸ்கான்ல நுழைஞ்சிட்டீங்க, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்தாயிடுச்சு நமக்கு. இதுல இப்ப இன்னைக்கு மாதா சொன்னாலே புக் வாங்கிட்டேன், என்னது பகவத்கீதா புக்கு கூடவே இருப்பார். பிரபுபாத நம்ம கூடவே இருக்காரு. ஏன்னா ஏதாவது குழம்பிட்டுனா அது உட்கார்ந்து படிக்கலாம். அவரோட என்ன பர்பட்டை ஸ்லோகம் படிக்கணும்னு அவசியம் இல்ல, அதுல மீனிங் தெரியலையா ஒண்ணும் வேண்டாம், அவர் பர்பட்டை இது இருக்கிறத படிக்கலாம். அது தமிழ் புக். நானும் இப்ப இங்கிலீஷ் புக் வாங்கினேன் ஃபர்ஸ்ட். இங்கிலீஷை விட அப்புறம் தமிழ் பார்த்தோம்னா தமிழ் தான் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா நம்ம மதர் டங் தமிழ் தானே. அப்ப என்ன இருந்தாலும் தமிழ் அவ்வளவா எனக்கு பேச வரலைனாலும் அந்த தமிழ் படிக்கிறது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஏன்னா அதுதான் நம்ம பாஷை. எப்ப படிக்கும், ஓ இவ்வளவு நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். இங்கிலீஷ்லயோ அவரோட பெங்காலில சொல்லியிருப்பாரு. தமிழாக்கம் அவரோட வேர்ட்ஸே தானே தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா. சோ ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க. இப்பதான் வாங்கணும்னு கிடையாது. இப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்தது நம்ம தான் அக்செப்டட் ஒரு ஸ்பிரிச்சுவல் பாதை. அப்புறம் பகவத்கீதா எல்லாம் படிக்கிறோம், ஆஸ்டாரிட்டி ஃபாலோ பண்றோம். இப்ப முள்ள நீங்க காலையில இருந்து ஆரம்பிக்கலாம். இப்ப 3 மணிக்கு வரீங்களே, அது ஒரு ஆஸ்டாரிட்டி தான். சென்ஸ் கண்ட்ரோல் வந்தாச்சு உங்களுக்கு. ஏன்னா இந்த கிளாஸ்ல உட்காந்துட்டு எல்லாரும் குவைட்டா கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் ஆடியோ மியூட், வீடியோ மியூட் தெரியாது. பட் ஒரு நம்பிக்கை தானே எல்லாம் அப்படின்னு எல்லாம் மறந்தே அட்வர்டைஸ்மெண்ட். அப்ப சென்ஸ் கண்ட்ரோல்ல இருக்கோம் நம்ம. அப்புறம் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், இதெல்லாம் படிப்படியா வந்து அப்புறம் பகவான் கிட்டக்கு தான் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் அப்புறம் நமக்கு ஒண்ணும் நம்மள அசைக்க முடியாது. இந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் தான் இருக்கே தவிர, ஒரு வாட்டி இந்த பாதையில வந்துட்டோம்னா அப்புறம் நத்திங் வில் ஷேக் அஸ். நம்ம வந்து நம்ம பாதை ஸ்மூத்தா போகும். பின்னாடி நம்மளை தொடர்ந்து நம்ம மனிதர்கள் யாரு நம்ம குடும்பத்துல உள்ளாலும் வருவா. நம்ம தம்பி இவன் பாட்டுக்கு எந்த நேரமும் ஹாப்பியா இருக்கான், நல்லா படிக்கிறான், நானும் அந்த மாதிரி இருக்கேன் சொல்லிட்டு வருவா. they will also follow our footsteps. சோ இந்த மாதிரி அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை ஆனந்த அடையலாம். எஸ் 23. யசாஸ்திரவிதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஆனா அந்த மாதிரி இல்லை. நான் வந்து மீட் ஈட்டிங் என்னால் விட முடிகிறது. ஏன்னா நாக்கு கேட்கறது, அந்த அந்த என்னது மீட் கேட்கறது. எவ்வளவு குடிச்சுதான் ஆனும். இன்டாக்சிகேஷன் குடியில இப்பப்போ என்ன காஃபி டீ குடி சொல்றாங்க. ஆனா இம்மிடியட்டா நீங்களாம் விட வேண்டாம். மெதுவா மெதுவா உங்களுக்கு விட்டு போயிடும். ஐயோ இதுல என்ன இருக்குப்பா வேண்டாம், நம்ம வந்து இதாவே நல்ல பாதையில போயிட்டு இருக்கலாம். அதே போல இல்லிசிட் செக்ஸ், கேம்பிளிங், இந்த 4 தான் வந்து கைவிட்டுணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் இன் இஸ்கான் என்னது? நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ கேம்பிளிங். இது இருந்ததுனாக்கா ஆல்மோஸ்ட் யூ ஹவ் வன் த ரேஸ். நீங்க வந்து அந்த பாதையில ஒரு மாதிரி நல்ல பக்தி வந்து ஒருத்தனே நினைச்சுக்கலாம். ஆனா அது வந்து விட முடியாதுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னாகும், சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் தான் நான் நிற்பேன். அந்த மாதிரி இருக்கிறவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அவங்க வந்து அடைவதில்லை. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியா காரியா வியவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் அர்ஹசி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரம்னாக்க என்னது? பகவத்கீதா தான். எல்லாம் அவ்வளவு உபநிஷதம் போட்டு கரைச்சுதான் கொடுத்துருக்காங்க நமக்கு எல்லாமா சேர்த்து. அப்ப இது வந்து நம்ம படிச்சாலே போறோம். வேற உபநிஷத் படிச்சுக்கணும், அது தனியே படிக்கணும்னு இல்லை, எல்லாம் இதுல இருக்கு சாராம்சம். சோ அப்ப இதை படிக்கும் போது என்ன தெரியும், எது நம்ம பண்ணணும், எது நம்மளோட கடமை, எது கடமை இல்லை, எல்லாமே தெரியும். அதுபோல என்ன சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணும். நம்மளே படிக்க முடியுமா? முடியாது. அப்போ நமக்கு ஒரு ஆச்சாரியர், ஏதோ ஒரு ஆச்சாரியர் நமக்கு வந்து, அதுவும் ஏதோ இல்லை, நம்ம இஸ்கான் மாதிரி. ஏன்னா இது வந்து பரம்பரை சிஸ்டம்ல வருதுனாக்க அது அந்த மாதிரி வருதுனால எல்லாம் ப்ராப்பரா வந்து ஒரு என்ன சொல்றாங்க செட்டப் பண்ணி வரும். யாரும் நடுவில் வந்து பூந்து நான் என்னோட வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்னா சொல்ல முடியாது. அவரோட குருஜி என்ன சொல்லியிருக்காரோ அதே தான் அந்த குருவோட அதே தான் இவரும் ஃபாலோ பண்ணும். இவர் குருவாயிட்டு இவர் வந்து அதே தான் வந்து இவருக்கு அவரோட டிசைபிளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுபோலதான் ஸ்ரீல பிரபுபாதம் 32வது ஆச்சாரியர் நமக்கு. சோ அவர் சொன்ன போதனைகளை தான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சாதான் நமக்கு தெரியும். அப்ப யார்கிட்ட படிக்கணும்? ஒரு ஆன்மீக குருட்டேன்னு படிக்கணும். அவர் நல்ல எக்ஸ்பிளைனா என்னது அவரோட அனுபவம் சேர்த்து நமக்கு சொல்றார். சோ எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ மகாராஜா தக்ஷ பிரஜாபதியோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அது சொல்லிடுறேன். தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமை காரணமாக சிவபெருமானை யாகத்திற்கு அழைக்கவில்லை. சிவபெருமானோட வைஃப் என்னது? பார்வதி தேவி. தக்ஷ பிரஜாபதியோட பொண்ணுதான். பார்வதி இல்ல,
ஐயோ பேரே மறந்து. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே. சதி சதிதேவி. கிருஷ்ணரோட அப்படி பேர் எடுத்தாதான் வருது. சதிதேவி இவரோட மனைவி, அவர் பேரு சதிதேவி. இவருக்கு வந்து இந்த மாப்பிள்ளை பிடிக்கல. ஏன்னா என்ன பாம்பும் என்ன புலித்தோலும் சாம்பலும் பூசின்னு இருக்கான், இதெல்லாம் ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு. அவர் பெரிய சிவ பெருமான், அதெல்லாம் அவருக்கு வந்து கண்டுக்கவே இல்லை. யாகம் யஜ்ஞத்துக்கெல்லாம் கூப்பிட்டாலும் அவருக்கு ஒன்றும் மரியாதை கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி இருக்கும்போது இவளுக்கு வந்து பிடிச்சு போயிடுது. இவரோட பொண்ணுக்கு வந்து சத்திதேவிக்கு பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இவருக்கு விருப்பம் இல்லை. அதனால இவ வந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிறா, எல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இவங்க தக்ஷ பிரஜாபதியோட வீட்டுல வந்து யாகம் நடக்கிறது. ஆனா இவளுக்கு தெரிய வரும் யாகம் நடக்கிறது. எல்லாரும் போறாங்க. எங்க போறீங்கன்னாக்கா உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், உங்க அப்பா வந்து யாகம் பண்றாங்களே தெரியாது உனக்கு, எல்லாரும் நாங்க அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஆஹா எனக்கு சொல்லவே இல்லையே. சரி பரவாயில்ல, நான் அப்புறம் பொண்ணு தானே, என்ன பொண்ணுக்கு என்ன விருந்தாளி மாதிரி அழைக்கவா வேணும். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றேன், நம்ம போலாம் வாங்க, நம்ம வீட்டுல வந்து எங்க வீட்டுல வந்து நடக்கிறதுன்னு. வேண்டாம் வேண்டாம் போக வேண்டாம், நம்ம கூப்பிடல இல்லையா அழையா விருந்தாளிங்க, நம்ம போக கூடாது அப்படின்னு. இல்ல இல்ல என்ன இருந்தாலும் என்னோட பிறந்தாம் தானே, போலாம் போலாம்னு இப்படி சொல்றேன். ஆனா மட்டும் சொல்லி பாத்துறேன் வேண்டாம், உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு. ஒரே பிடிவாதம் வந்து சரி உனக்கு வேணும்னா நீ போ, ஆனா அதோட என்ன அவுட்கம்லாம் நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி இல்ல நான் போறேன்னு சொல்லிட்டு அவ வந்து பாவம் ரொம்ப ஆசையா போறான். அங்க போய் பார்த்தா இவர் கண்டுக்க மாட்டேங்கிறார். ஒன்னும் ஒரே இது இன்சல்ட் அது மாதிரி பண்ணோம்னா அவ வந்து கேட்டு பாக்குறா, என்ன நான் வந்திருக்கேன் ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு மரியாதை இல்ல, ஒண்ணும் இல்ல, பேச மாட்டேங்கிறீங்க, எல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்க என்னன்னு. இவர் ஒரேடி கேட்டுட்டார், நான் உன்னை கூப்பிட்டேனா, உனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தானே உனக்கு கூப்பிடல, அப்ப நீ ஏன் வந்த அப்படின்னு. அவளுக்கு அவ்வளவு கோபம் வருத்தம் எல்லாம் வந்துட்டு என்ன பண்ண, அந்த யஜ்ய குண்டத்திலே விழுந்து இது பண்ணி விடுறா. என்னது அந்த நெருப்புல விழுந்து செத்து விடுறா. இது தெரிஞ்சு சிவபெருமானுக்கு தெரிஞ்சு அந்த பாடி எடுத்துன்னு போறார். ரொம்ப அது அப்பதான் அவர் வந்து தாண்டவம் ஆடுறார். தாண்டம் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய அவரோட பாடி பார்ட்டை வந்து கட் பண்ணி ஒரு இடத்துல போட்டு அது வேற ஸ்டோரிக்கு வேண்டியிருக்கும். அதுலதான் இன்னைக்கு வந்து சக்தி பீடம் எல்லாம் இருக்கு, அது வேற ஸ்டோரி. சோ இதுதான் இந்த ஸ்டோரி. அப்ப இவருக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன பண்றாரு, போட்டது சரி தக்ஷ பிரஜாபதியோட கழுத்தி அறுத்து விட்டார். என்ன இவ்வளவு ஒரு இதுல இருக்க, சொந்த பொண்ணுன்னு தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அவன் நம்ம இதுதானே அவர் வந்து ஒண்ணு மன்னிப்பு கொடுத்துட்டார். ஓ சாரி இந்த மாதிரி எல்லாம் ஆகும் தெரியாது எனக்கு, நான் என்னோட ஆணவத்தினால இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணேன். சிவபெருமானோட குவாலிட்டியா தான் பண்ணிடுவார். அப்புறம் வந்து மன்னித்துடுவார் அவர். சரி அப்போ உன்னை மன்னித்துட்டேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஆடோட தலையை எடுத்து பிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் பிரஜாபதி தக்ஷ பிரஜாபதி வந்து இதா ஆடோட இந்த முகம் வந்து ஆடோட முகமா தான் இருந்தது. அது ஒரு ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் டீட்டெயில் உங்களுக்கு படிக்கணும்னா கூகுள் மாஸ்டர் இருக்கார், கூகுள்ல சர்ச் பண்ண உங்களுக்கு வரும். ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம், தெய்வீக மற்றும் அசுர குணங்களை பார்த்தோம். அப்புறம் அவை எதற்கு இட்டு செல்கின்றன அதெல்லாம் பார்த்தோம். அசுர குணங்களை விட்டு விட்டு வேதங்களை பின்பற்றுதல், அதுதான் நமக்கு நல்லது. எஸ் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லேட்டா ஸ்டார்ட் பண்ணேன்னா லேட்டா முடிஞ்சது. 1 minute ஸ்டாப்.